सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा। हर हर नमः पार्वती पतये। हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्ति। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहन विधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणा कटाक्षलघरी कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं। निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेः मुनिसिंहस्य कविता वनचारिणः। शृण्वन् रामकथानाथं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले। हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहक्ष्यान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं
కరుణాసముద్రం రాధాసహాయం అతిసుందరమందహాసం వాతాళయేశమనిశం హృది భావయామి శ్రుతిస్మృతిపురాణోక్తధర్మఘోషననిస్తులం భక్తవాత్సల్యజలధిం పూర్ణానుగ్రహకారిణం ఉపన్యాసమహారత్నం అజ్ఞాతకటుభాషణం అనంతరామయోగీంద్రం మద్గురుం శ్రేయసే భజే మూహుకం కరోతి వాచాలం పంగుం లంఘయతే గిరిం యత్కృపా తమహం వందే పరమానందమాధవం భక్తవాత్సల్యజలధే పరమానందరూపిణః అస్మదాచార్యరాజస్య ప్రపన్నోస్మి పదాంబుజం త్రయంబకపురాధీశం గణాధిపసమన్వితం గజారూఢమహం వందే శాస్తారం కులదైవతం విరాజంతం త్రినయనే వళ్ళీసేనాపతిం ప్రభు వాంఛితార్థప్రదం వందే షణ్ముఖం కులదైవతం బుద్ధిర్బలం యశో ధైర్యం నిర్భయత్వమరోగత అజాడ్యం వాక్పటుత్వం చ హనుమత్స్మరణాద్ భవేత్. அஞ்சிரே ஒன்று பெற்றான் அஞ்சிரே ஒன்றை தாவி அஞ்சிரே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிரே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிரே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊகு நிலைச்சுவர் வைத்து கண்பு தூண் நாட்டே உருகோமம் மேய்ந்து ஒன்பது பாஷல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத் திருவினிக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடந்தாய் ஸ்ரீஹரி ஜய நம. சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம. குருபவனபுரேஷாய நம. சத்குருச்சரணாரவிந்தாபியாம் நம. வாக்தேவியை நம. ஓம் ஹனுமதே நம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ச ஶ்ரோத்ருணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்தி ப்ரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே கிஷ்கிந்தாகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நம. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யஜ்யத்தில் நேற்றைய தினமே குறித்த மாதிரி இன்னைக்கு பாலப்பிரிவால் சந்நியாசம் ஸ்வீகாரம் பண்ணி 37 வருஷங்கள் பூர்த்தியாகிறது. இந்த புனிதமான தினத்தில் அந்த பெரியவாளுக்கு அத்தனை ஸ்ரோதாக்களுடைய சார்பிலையும் அடியனுடைய சொந்த சார்பிலையும் அனந்த கோடி வந்தனங்களை சமர்ப்பணம் பண்ணி அவ அனுகிரகத்தை வேண்டி ஆரம்பிப்போம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அவளுக்கு காஞ்சிபுரத்தில் சர்வதீர்த்தக்கரையில் ஆசிரமம் கொடுத்த பொழுது நாங்கள் எல்லாரும் அப்போ எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஜீவதேஷில் இருந்தா, அப்பா அம்மா நான் தர்மபத்னி சகோதரி எல்லாரும் நேராக போய் தரிசனம் பண்ணோம் அந்த வைபவத்தை. நமக்கு அடுத்தாப்புல அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒரு உத்தராதிகாரியை அவள் தேர்ந்தெடுக்கிற போது தான் கிடைக்கும். 14 வயசுல சன்னியாசம் வாங்கிட்டு ஆச்சரியமான ஒரு ஞாபக சக்தி அவளுக்கு. இதெல்லாம் நெருங்கி பழகிறதுனால தெரியும். என்னைக்கோ படித்த விஷயங்கள்லாம் அப்படியே 30-40 வருஷம் கழித்து அப்படியே பிரிண்ட் பண்ண பேஜில் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்குது புத்தியில். யோஜனை இல்லாமல் தானாக வருது. அப்போ ஏற்பட்ட ஒரு பெரியவா நமக்கு காமகோட்டி பீடத்துக்கு பீடாதிபதியாக வந்திருக்காங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். அது அவள் அனுகிரகம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கணும். பூர்வ சரித்திரத்தில் சபரிக்கு மோட்சம் கிடைக்கக்கூடிய சமயத்தில் பகவான் சாட்சி பூதராக இருந்தார். அதுக்கு மேலே கிருஷ்ணந்தாங்க ஆரம்பித்து
ஆஞ்சநேயனுடைய பிரபாவத்தை பகவானுடைய வாக்கால லக்ஷ்மணனுக்கு சொல்லக்கூடிய கட்டம் பரியந்தம் நேற்றைய தினம் பார்த்தோம். நேற்று ட்ரிபிளிகன் பெரியவாளை பற்றி சில வார்த்தைகள் சொன்னேன். அவ சொல்லுவா, சபரி பழங்களை கொடுத்தாள்னு இருக்கு ஸ்லோகம், ராமன் ஜெயிச்சின்றார்னு ஸ்லோகம் இல்லை. ஏன் இல்லைங்கிறதுக்கு அவளுடைய வாக்கியம். சாதாரணமாக பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுற போது திரை போட்டுடுவாளோ, சுவாமி சாப்பிட்றபோது நம்ம பார்க்கக்கூடாது, திரையை போட்டுடுவான். அது மாதிரி வால்மீகி ஸ்லோகத்தில் சுவாமி ஸ்வீகரித்தார்னு சொல்லாமல் திரையை போட்டுவிட்டார். அவளுடைய பெருமையில் ரொம்ப முக்கியமான ஒரு மகத்துவத்துக்கு காரணம், 1973 ஆரம்பித்து 91 பரியந்தம் 19 வருஷங்கள் மகா பெரியவா அவள் கூட்டு அனுப்பிச்சு, கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி, பெரியவா எந்தெந்த க்ஷேத்திரங்களில் இருந்தாலோ அந்தந்த க்ஷேத்திரங்களில் ஸ்ரீமத் பாகவதத்தை பாராயணமும் பிரவச்சனமும் பண்ணும்படியாக செய்து, அந்த 19 வருஷமும் பெரியவா இருந்து நேரடியாக கேட்டு அனுகிரகம் பண்ணியிருக்கா. 1987 நேரடியாக அதை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் அடியனுக்கு இருந்தது. 87 எனக்கு பித்ரு சம்வத்சரம், அப்பா பகவான்கிட்ட போய் சேர்ந்த வருஷம், ஆற்றுல பண்டிகை கிடையாது. பெரியவா தரிசனத்துக்காக தம்பதிகளாக இருந்தோம். அன்னைக்கு பாகவதம் பூர்த்தியாகிறது கோகுலாஷ்டமி அன்னைக்கு. எனக்கு இப்போ ரிப்ளிகன் பெரியவா பழக்கம் கிடையாது. கோகுலாஷ்டமியாக இருக்கு, பெரியவா தரிசனம் பண்ண வந்து போனேன். அங்கே போன உடனே சப்தாகம் முடிகிறது, இருந்துட்டு போகலாமான்னு யாரோ கேட்டால், இருந்து கொஞ்ச நாயர் சேவிச்சுட்டு பெரியவா அந்த பாராயணத்தையும் பிரவச்சனத்தையும் அனுபவிக்கக்கூடிய அழக நேரடியாக கண்ணார பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது. 1967 பரியந்தம் பிரவச்சன மார்க்கதரிசின்னு சொல்லப்பட்ட மகா பெரிவாளால் கொண்டாடப்பட்ட மாயவரம் சாஸ்திரிவாள் அவள் அடிக்கடி அழிச்சு பாகவத சப்தாகம் ராமாயண வாகம் எல்லாம் பண்ணும்படியாக அனுகிரகம் பண்ணாள் பெரியவா. 67 பழுத்த வயசில், 87 வயசில் பகவான்கிட்ட பகவந்த் நாமாவை சொல்லிண்டே பகவான்கிட்ட போய் சேர்ந்தார். அப்புறம் யாரை கொண்டு இந்த சப்தாகம் பண்ண சொல்கிறதுன்னு பெரியவா யோஜனை பண்ணி, இந்த மாதிரி ஒரு உத்தமராக கொண்டு படிக்க சொன்னோம்னு பெரியவா வாக்கால் ஒரு சமயம் சொன்னான். எனக்கு தெரிஞ்சு 4 பேர் தான் பாரத தேசத்தில் பாகவதத்தை வில பேசி விற்காதவா அப்படின்னு பெரியவா வாக்கால் சொன்னார். அந்த 4 பேர் தான் இவர் ஒன்று, ட்ரிபிளிகன் பெரியவா ஒன்று. பெரியவா மடத்துலேருந்து ஆட அனுப்பிச்சு அவருக்கு பாகவதம் தான் சொல்லுவா பெரியவா. பாகவதருக்கு இங்கே வந்து சப்தாகம் பண்ணுறதுக்கு சௌரியப்படுமான்னு கேள்வி. பெரியவாளுடைய ஒரு வினயம், பெரியவா கேட்டால் கிருஷ்ண பரமாத்மா கேட்குற மாதிரி. அப்போ இவர் வெள்ள வேஷ்டியோன்னு இருப்பேன் பெரியவா, வெள்ள வேஷ்டி நடுவில் ஒரு இந்த 8 நாளில் ஒரு ஸ்ராத்தம் அவர் பண்ணுற ஸ்ராத்தம் வரும். இந்த ஸ்ராத்தத்துக்கு என்ன பண்ணலாம்னு பெரியவா ஒரு விதாயத்தை சொல்லணும்னு சொல்லி அனுப்பிச்சா. பதில் வந்து கொடுத்த உடனே ஸ்ராத்தத்துக்கு இங்கேயே ஏற்பாடு பண்ணி நடத்தி விடலாம், வர சொல்லு பாகவதரன் விட்டா. அன்னைக்கு ஆரம்பித்தது 19 வருஷம் இடையறாமல் பெரியவா சந்நிதியில் பாகசத்தா பண்ணா. அவள் ரொம்ப இதை நினச்சி நினச்சி அங்கதாஞ்சு போயிடுவான். ஏன்னா 43 வயசு அவளுக்கு டிப்ளிகன் பெரியவா இருக்கு. அப்போ தான் குடும்பத்தில் சிரமங்கள்லாம் ரொம்ப உச்சாணியில் இருக்கக்கூடிய கட்டம். இந்த சிரமங்கள்லாம் எனக்கு தெரியப்படாதுங்கிறதுக்காக சப்தாகம் பண்ண சொல்லி எனக்கு அனுகிரகம் பண்ணா பெரியவா. பெரியவா அனுகிரகம் இல்லைனா என் வாழ்க்கை எப்படி போயிருக்குமோ தெரியாதுன்னு நெக்குறிக்க போயிடுவேன் டிப்ளிகன் பெரியவா. அப்பேற்பட்ட பெரியவா வாக்கா சொல்லுவா, இங்கே வால்மீகி திற போட்டு விட்டார், அதனால தான் சபரி கொடுத்த பழத்தை சொன்னார், சுவாமி ஸ்வீகரிச்சதை சொல்லலை. அதுக்கு மேலே பம்பையில் போய் ஸ்நானம் பண்ணி சுவாமி பம்பா நதி தீரத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களெல்லாம் பார்த்து பலவாறு புலம்பினால் சீதையை விட்டு பிரிஞ்சு இந்த புலம்பல் அடங்கி இருக்கக்கூடிய முதல் சங்கம் கிஷ்கிந்தா காண்டத்தை இதை பாராயணம் பண்ணால் நமக்கு துக்கங்கள் வரும்போது நாம் புலம்பாதபடி சுவாமி துக்கத்தை தலைக்கு வரக்கூடாது, தலைப்பாகையோடு போக்கி வச்சுருவோம். அதே மாதிரி அயோத்தியா காண்டத்தில் முதல் சர்க்கம் ராமனுடைய குணங்களையெல்லாம் சொல்லியிருக்காள். அந்த ராம குணங்களையெல்லாம் சொல்லக்கூடிய முதல் சர்க்கத்தை பாராயணம் பண்ணால் நம்மாத்து குழந்தைகள் ஏதோ குணம் குறவாக இருந்துட்டோன்னா திருந்தி நல்ல குணத்தோடு மாறிவிடுவேன். இப்படியெல்லாம் ஒவ்வொரு சர்க்கத்துக்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் பெரிய தாத்பரியங்கள்லாம் சொல்லியிருக்காள். ஒவ்வொரு ஸ்லோகமும் மந்திரம்னு மகாபெரிவா சொல்லியிருக்காள். ராமாயணமோ பாகவதமோ ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு பெரிய மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காள். அங்கேருந்து ஆஞ்சநேய சுவாமி வந்த, ஆஞ்சநேய சுவாமியை பார்த்த உடனே பகவானுக்கு பரம சந்தோஷம். முதல்ல நீங்கள் யாருன்னு கேட்டேன், சுவாமி ஒன்றும் பதில் சொல்லுங்கிற போது தான் யாருன்னு அறிமுகப்படுத்தி நீங்கள் யாரு சொல்லணும்னு கேட்டபொழுது சுவாமி நேரடியாக பேசாமல் லக்ஷ்மணனை கூப்பிட்டு நீ போய் இந்த ஆஞ்சநேய சுவாமியோடு பேசி
அபிபாஷஸ்வசௌமித்ரே சுக்ரீவ சசிவம் கபிம் வாஹக்யஜ்யம் மதுரை வாக்கியைஹி ஸ்நேகயுக்தமரிந்தமா. வாக்கியஜ்யம் மதுரை வாக்கியைஹி ஸ்நேகயுக்தம் அரிந்தமா. ஆஞ்சநேயனுடைய பிரபாவத்தை ஆஞ்சநேயர் எழுத்தாப்பது வச்சிருந்தே பல ஸ்லோகங்களாக வர்ஷிச்சாள் சுவாமி. ரிக்வேதமோ யஜுர்வேதமோ சாமவேதமோ இவருக்கு தெரியாத வேதம் கிடையாது. இவர் பயிலாத கலையோ வித்தையோ கிடையாது. வியாக்கரண சாஸ்திரத்தை பலமுறை பூர்ணமாக கிரகிச்சிருக்கணும். பலமுறை பேசுகிற பொழுது கூட ஒரு வார்த்தை கூட அபசப்தம் வரலபாரு. முகத்திலேயோ கண்ணிலேயோ வேற எந்த அவயவங்களிலேயோ தேவையில்லாத சேஷ்டை இல்லை. அது ஹிருதயத்திலேருந்து வரக்கூடிய வார்த்தையாக இருக்கு. கண்டம் வழியாக வந்து நாக்கு வழியாக வரக்கூடிய சமயத்தில் மத்தியமான ஸ்வரத்தில் உத்தமமான வாக்காக வருது. ரொம்ப விஸ்தாரமாக இல்லை, ரொம்ப சுக்ஷேபமாக இல்லை, ரொம்ப வேகமாக இல்லை, ரொம்ப நிதானமாக இல்லை. இப்பேற்பட்ட ஒரு வார்த்தை யாருக்கு இருக்கோ, விரோதி இவனாக ஒருத்தன் கத்தி எடுத்துன்னு வெட்டுறேன் தடைய வெட்டுறேன்னு வந்தான்னா இவருடைய வாக்கை கேட்டால் அப்படியே சொக்கி போய் நின்று போயிடுவன். வந்த காரியத்தை மறந்து கையில் இருக்கக்கூடிய வாழை மறந்து அப்படியே நின்று போயிடுவனே. இந்த மாதிரி தூதர்கள் எந்த ராஜாக்களுக்கு இருக்காளோ அவளுக்கு தானே காரிய சித்தி ஏற்படும். இந்த மாதிரி தூதர்கள் எந்த ராஜாக்களுக்கு இல்லையோ அவளுடைய காரியம் என்னமா சித்திக்கும். இப்படி பலவாறு கொண்டாடி பேசினாள். அடுத்த சங்கத்தில் லக்ஷ்மண் வாக்கால் ராமாயணம் சொல்கிறார் ஆஞ்சநேயருக்கு முதல் முறையாக. இது இன்றைக்கி ஆரம்பிக்க வேண்டிய பாகம். ராமாயணம் ராமாயணத்திலேயே பலமுறை வந்திருக்கு. ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இன்னொரு முறை இல்லை. சுந்தரகாண்டத்தில் பலமுறை சொல்கிறார். சீதைக்கே ரெண்டு மூணு முறை சொல்கிறார். ராமகுணங்களை சொல்கிறார் ஆஞ்சநேய சுவாமி. ராவணனுக்கு எடுத்து ராமாயணம் சொல்கிறார். சுந்தரகாண்டத்துக்குள்ளே ஒரு சுந்தரகாண்டம் 58வது சொர்க்கம். வானராளுக்கு எடுத்து ஆஞ்சநேயர் சொல்கிறார். இப்படி பல இடங்களில் சுந்தரகாண்டத்துக்குள்ளேயே வரதுனால சுந்தரகாண்டத்துக்கு தனி பெருமை. அது சுந்தரகாண்டத்தில் மாத்திரம் இல்லாமல் இங்கே முத முதல்ல ஒரு பாகவதோத்தமனுக்கு இன்னொரு பாகவதோத்தமன் பகவானுடைய பெருமையை சரித்திரத்தை சொல்லணும்னு அப்படி பகவான் சங்கல்பம் பண்ணார் பொருள் இருக்கு. அதனால தான் சொல்லாமல் லக்ஷ்மணனை சொல்ல முடியாது வச்சு விட்டார். இன்னொன்றும் பகவான் தானே சொன்னார்னா தன்னுடைய பெருமையை சொல்ல முடியாதவனும். ஆஞ்சநேய சுவாமி ராமனுடைய பெருமையை கேட்டு பூரிச்சு போகணும். அதுக்கு மற்றொரு பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் சொல்லி கேட்டால்தான் சரியா இருக்கும்னு லக்ஷ்மணனையே விட்டாள். லக்ஷ்மணன் ஆரம்பிச்சு விட்டாள். ராஜா தசரதோ நாம த்யுதிமான் தர்மவத்சலஹ சாதுர்வர்ண்யம் ஸ்வதர்மேன நித்யமேவாப்யபாதயதி நத்வேஷ்டா வித்யதே தஸ்ய நச சத்வேஷ்டி கஞ்சன சசர்வேஷு ச பூதேஷு பிதாமஹ இவாபரஹ அக்னிஷ்டோமாதிபிர் யஜ்ஞைஹி ஆஹப்தவான் இஷ்டதக்ஷணைஹி தஸ்யாயம் பூர்வஜ புத்ரஹ ராஹமோ நாமஜனீஸ்ருதஹ ஷரண்யஸர்வபூதானாம் பிதுர் நிர்தேசபாரகஹ. பிதுர் நிர்தேசபாரகஹ சூரிய வம்சத்தில் இக்ஷ்வாகு குலத்தில் தசரதர் தசரதர்னு ராஜா நல்ல தேஜஸ்வி, தர்மத்தில் ரொம்ப நாட்டம் கொண்டவர், தர்மவத்சரா. தன்னுடைய பிரஜைகளையெல்லாம் நாலு வர்ணத்தையும் அவாவா ஸ்வதர்மத்தை விட்டு விலகாமல் அனுஷ்டிக்கும்படியாக செஞ்சு ராஜ்ய பரிபாலனம் பண்ணவர். அவருக்கு விரோதியே கிடையாது. நத்வேஷ்டா வித்யதே தஸ்ய நச சத்வேஷ்டி கஞ்சனா. இவருக்கும் யார்த்தையும் துவேஷம் கிடையாது, யாருக்கும் இவர்கிட்ட துவேஷம் கிடையாது. சச்ச சர்வேஷு பூதேஷு பிதாமக இவாபரக எல்லா ஜீவர்கள்ட்டையும், மனுஷால்கிட்ட மாத்திரம் இல்லை பூதேஷுன்னு இருக்கு, எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் பிதாமகரை போல இருந்தால். பிதாமகர்னு சாதாரணமாக புராண இதிகாசங்களில் வரபொழுது பிரம்மாவை குறிக்கும், அப்படி ஒரு அர்த்தம். நீங்கள் லோகத்தில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை பார்த்துட்டீங்கன்னா பிதாமகர்னா அப்பாவுடைய அப்பா. எப்போதுமே உலகத்தில் நாம் அனுபவத்தை பார்க்கக்கூடிய உண்மை என்னென்னா அப்பா பிள்ளைகிட்ட வைக்கக்கூடிய பிரியத்தை விட தாத்தா பேரண்ட வைக்கக்கூடிய பிரியம் அதிகமாக இருக்கும். அதனால பிதா பிதேவ பந்து லோகஸ்ய சுரேஸ்வர சமத்யுதிகின்னு சுந்தரகாண்டத்தில் சொன்னார். ஆனால் பிதாவை விட ஒருபடி அதிகமான வாஞ்சேன்னு காட்டுறதுக்காக பிதாமகைவாபரஹ அக்னிஷ்டோமாதிபர் யஜ்ஞைஹி இஷ்டவானாப்ததக்ஷிணைஹி. அக்னிஷ்டோமம் முதலிய சோமயாகங்கள்லாம் பண்ணி நிறைய தட்சிணையை கொடுத்து பகவான் ஆராதனம் பண்ணவாள். அவருடைய மூத்த புள்ள இந்திராமன் தஸ்யாயம் பூர்வஜ புத்திரஹா
ராமோ நாம ஜனீஸ்ருத சரண்ய சர்வ பூதானாம் பிதுர் நிர்தேச பாரக. ராமன் ராமன் பேரு வீரோ தசரதஸ்யாயம் புத்ராணாம் குணவத்தமஹ. அப்பாவுடைய வாக்கியத்தை ரிக்ஷிக்கிறதுல ரொம்ப கண்ணுங்கருத்துமா இருக்கக்கூடியவர் இந்த ராமர். பிதுர் நிர்தேச பாரகா சர்வலோகங்களுக்கும் சரணாகதி கொடுக்கக்கூடிய பிரபு மகாவீரர். தசரதனுடைய பிள்ளைகளில் மூத்தவர் மாத்திரம் இல்லை, குணங்களில் ரொம்ப சிறந்தவர். எப்படி பரதயோகீஸ்வரர் சொல்கிறபோது, பரதயோகீஸ்வரர் ரிஷபதேவருக்கு பிறந்த 100 பிள்ளைகளில் ஜேஷ்டராக மாத்திரம் இல்லை, சிரேஷ்ட குண சம்பந்தராகவும் இருந்தார்னு பாகவதத்தில் இருக்கு. ஏஷாம் கரு மகாயோகி பரத ஜேஷ்ட சிரேஷ்ட குண ஆசீத் ஏனேதம் வருஷம் பாரதமிதி வெபதிஷந்தி. அந்த மாதிரி வீரோ தசரதஸ்யாயம் புத்திராணாம் குணவத்தமாக, புத்திரர்களுக்குள்ள ரொம்ப சிறந்த குணமானா இருக்கக்கூடியவர். ராஜலக்ஷண சம்பன்ன சம்யுக்தோ ராஜசம்பதா ராஜ்யாத் பிரஷ்டா வனே வஸ்தும் மயா சார்த்தம் இகாகதா. ராஜலக்ஷணங்கள்லாம் புரிஞ்சினவன், ராஜ்யத்துடைய சம்பத்து முழுக்க அவருக்கு வந்து சேர வேண்டியது. பிதிருவாக்கிய பரிபாலனம் பண்ணுவதற்காக ராஜ்யத்தை விட்டுவிட்டு வந்தாள், என்னோட கூட வந்திருக்காள், நானும் கூட வந்திருக்கேன். அவரோட பாரியயா ச மகாதேஜா சீதையானு கதோவிஷி தினக்ஷயே மகாபாக பிரபயா. ஒரு நாள் பொழுது முடிஞ்சு சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய சமயத்து தன்னுடைய பத்னியாக இருக்கக்கூடிய பிரபையோட கண்ணுக்கு தெரியாமல் அப்படி க்ஷீணிச்சு போகிற மாதிரி சூரியன் காட்சி அளிக்கிறாரே, அந்த மாதிரி ராஜாவாக இருக்க வேண்டியவர் வனவாசியாக வந்திருக்கார். சீதையோட பாரியயா ச மகா தேஜா சீதையானு கதோவசி தினக்ஷயே மகாபாகா பிரபயே வதிவாகரா. பத்னியோட கூட வந்திருக்காள், அதனால பத்னியிடத்த ரொம்ப மோகம் நினைக்காதே, வசீன்ற இந்திரியங்களெல்லாம் ஜெயிச்சவர். அகமஸ்யாவரோ பிராதா குணீஹி தாஸ்யமுபாகதா தர்மஜ்ஞஸ்ய கிருதஜ்ஞஸ்ய லக்ஷ்மணோ நாம நாமதா சுகார்கஸ்ய மகார்கஸ்ய சர்வபூதஹிதாத்மனஹ ஐஸ்வர்யேன விஹீனஸ்ய வனவாசாஸ்ருதஸ்ய ச. பிறப்பால் அவருக்கு தம்பி லக்ஷ்மணன் பேரு. குணங்களால் அவருடைய குணங்களுக்கு அடிமையாக்கப்பட்டு குணங்களால் ஈர்க்கப்பட்டு காட்டில் வந்திருக்கேன். பிரபு எப்பேற்பட்டவர் தெரியுமா? தர்மம் தெரிஞ்சவர், செய்நன்றி மறவாதவர், சௌக்கியத்தையே அனுபவிக்க வேண்டியவர், ரொம்ப வசந்த வஸ்துக்களையெல்லாம் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியவர், சர்வ ஜீவராசிகளுக்கும் ஹிதத்தையே கோரக்கூடியவர். அவர் ஐஸ்வர்யத்தெல்லாம் இழந்து காட்டில் வந்திருக்கிற பொழுது அவர் பின்னாடி வேற எந்த விதமான பிரதிப்பிரயோஜனத்தையும் எதிர்பார்க்காம நான் கூட வந்திருக்கேன்னா அவருடைய ஆகர்ஷண சக்தி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. இப்படி சொல்லிவிட்டு ஏஷதத்வா சவித்தானி பிராபியச்சானுத்தமம் யசா லோகநாத புரா பூத்வா சுக்ரீவம் நாதமிச்சதி. நிறைய ஏராளமான தானங்கள்லாம் பண்ணவாள் என் பிரபு, சிறந்த புகழ் அடைஞ்சுவாள். உலகத்துக்கெல்லாம் நாதனா இருக்கக்கூடிய பிரபு இப்ப சுக்ரீவனை நாதனா ஆசிரியச்சு வந்திருக்க. பிதா யஸ்ய புரா யாசீத்து ஷரண்யோ தர்மவத்சலா தஸ்ய புத்திரா ஷரண்யோயம் சுக்ரீவம் நாதமிச்சதி. எந்த ராமருடைய பிதா தசரத மகாராஜா எங்க அப்பா, தர்மத்துல ரொம்ப நாட்டம் கொண்டு எல்லா ஜீவராசிகளுக்கும் சரணாகதி கொடுக்கக்கூடிய வள்ளலா இருந்தாரோ, அப்பேற்பட்ட சரணாகத வத்சலனா இருக்கக்கூடிய பிரபுவுடைய பிள்ளை இவரும் சரணாகத வத்சலன். இப்ப சுக்ரீவன சரணம் அடைஞ்சிருக்காள். அது மாத்திரம் இல்ல, ஷரண்ய சர்வலோக தர்மாத்மா ஷரண்ய புரா ஸ்வயமே ராகவா நித்யம் சுக்ரீவம் நாதமிச்சதி. எல்லா லோகங்களுக்கும் சரணாகதி கொடுக்கக்கூடிய பிரபு என்னுடைய அண்ணா இப்ப சுக்ரீவன் நாதனாடகனும் ஆசைப்படுறாள். யஸ்ய பிரசாதே சததம் பிரசீதே யுரிமா பிரஜா ச சுக்ரீவஸ்ய பிரசாதம் அபிகாங்க்ஷதே சராமகா சசுக்ரீவஸ்ய ராமோயம் பிரசாதம் அபிகாங்க்ஷதே
எந்த ராமனுடைய பிரசாதத்தில் சகல லோகங்களும் குளிர்ந்து போயிடுமோ க்ஷேமத்தடையுமோ அப்பேற்பட்ட பிரபு சுக்ரீவனுடைய பிரசாதத்தை எதிர்பார்த்து இப்போ வந்திருக்கிறார். இப்படி சொல்கிறபோது லக்ஷ்மணனுடைய கண் கலங்கிவிட்டான். என் பிரபுவுக்கு போய் இப்படி ஒரு வானரத்தை போய் நாதனா அடையணும்னு சொல்லும்படியான ஒரு நிலை வந்து விட்டேன்னு சொல்லி கண் கலங்கிவிட்டாளாம். உடனே ஆஞ்சநேய சுவாமி ரொம்ப இங்கிதமாக புரிஞ்சுண்டு, ஈத்ருஷா புத்தி சம்பன்னாக ஜிதக்ரோதாக ஜிதேந்திரியாக திரஷ்டவியா வானரேந்திரேனே திஷ்டியாதர்சனமாகதாக. இந்த மாதிரி சிறந்த புத்திமான்களாக இருக்கிறவா, கோபத்தை ஜெயிச்சவா, இந்திரியங்களை ஜெயிச்சவர்கள், இவாளுடைய சங்கம்தான் எங்கள் மகாராஜா சுக்ரீவனுக்கு தேவை. அந்த மாதிரி மகான்கள் லேசில் கண்டுபிடிக்க முடியாது. திஷ்டியா தர்சனமாகதாக, ரொம்ப பாக்கியம் இருந்தால் தான் உங்கள் தர்சனம் கிடைக்கும். எங்கள் மகாராஜா சுக்ரீவன்ட்டு அழைச்சின்னு போலே வாங்கோரு சொல்லி இவர் மறுபடியும் பிக்ஷு ரூபத்தோடு முதல்ல வந்தார். அப்புறம் ராமரையும் லக்ஷ்மணியும் தூக்கின் போகிற சமயத்தில் பிக்ஷு ரூபத்தோடையே தூக்கின் போக முடியாது, வான ரூபம் தரித்து பிக்ஷு ரூபத்தை விட்டுவிட்டு வான ரூபம் தரித்து தன்னுடைய ரெண்டு தோழியும் சுவாமியும் லக்ஷ்மணியும் உட்காத்தி வச்சுட்டு நேராக சுக்ரீவன்ட்டு போனாலாம். பகவானை தோளில் உட்காத்தி வச்ச உடனே இங்கே பெரியவா கண்ணுங்கண்ணீருமா சொல்லுவா, இந்த கட்டத்தை பகவானுடைய பாதம் ஆஞ்சநேயர் மேலே பட்டு கொடுத்து தோல் மேலே உட்காத்தி வச்சிருந்த உடனே ராம பாதம் பட்ட உடனே ராமநாமா கொட்டுறது ஆஞ்சநேயருடைய வாயிலேருந்து, அயம் ராமோ மகாப்ராஜ்யா சம்ப்ராப்தா திடவிக்ரமா லக்ஷ்மணேன சக பிராத்ரா ராமோயம் சத்ய விக்ரமா இக்ஷ்வாகூனாம் குலே ஜாதா ராமோ தசரதாத்மஜா தர்மேச்ச நிரதஸ்தைவ பிதுர் நிர்தேச பாரகா. ரெண்டு ஸ்லோகத்துக்குள்ள மூணு முறை ராமநாமா அப்படியே ஆக்கல் வந்துட்டு ஆஞ்சநேயனுடைய வார்த்தை சுக்ரீவன்ட்டு போய் சுவாமியும் லக்ஷ்மணியும் இறக்கிற போது அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இங்கே அயம் ராமஹா, அயம்னு சொன்னால் இங்கே இங்கே கண்ணுக்கு நேரம் இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அதனால் கண்ணுக்கு நேரம் எந்த பரமாத்மாவை நீ போய் கண்ணால் பார்க்க முடியாதுன்னு வேறுங்கள்லாம் சொல்லித்தோ, ந சந்திருஷே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பஷ்யதி கஷ்டனீனம் அப்படின்னு தைத்தரிய ஸ்ருதி சொல்கிறது. யாருமே ஊனக்கண்ணால் பிரம்மத்தை பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட பிரம்மத்தை ரொம்ப நாள் தேடி தேடி தவம் பண்ணி பரோட்சமாக சாஸ்திரங்கள் மூலமாக தெரிஞ்சுண்டு அனுபூதியால் அபரோக்ஷீகரணம் பண்ணோம். அது ஒன்றும் பிரத்யட்சமாக பார்க்கக்கூடிய விஷயம் இல்லை, ஊனக்கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயம் இல்லை. இந்த ஜீவன்தான் பகவானை தேடி நாடி எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜென்மாக்கள் தபஸ் பண்ணி கடைசியில் பகவத் தரிசனம் ஏற்படும். அப்பேற்பட்ட பரம்பொருள் ராமனாக ஒரு உருவம் தரித்து மனுஷரூபத்தில் வந்து நீ இருக்கக்கூடிய இடத்தை தேடி வந்து தரிசனம் கொடுக்கறது, அதுவும் கண்ணால் பார்க்கக்கூடிய ஊனக்கண்ணால் பார்க்கக்கூடிய ரூபத்தோடு வந்திருக்கு. அயம் ராமோ மகா பிராக்யா, ரொம்ப மகாபுத்திமானாக இருக்கக்கூடியவர். சம்பிராப்தா திருட விக்ரமா, இவருடைய விக்ரமம் ஒரு நாளும் கொஞ்சம் கூட அசையாத விக்ரமம் இது. தான் தனியாக வரல, பாகவதோத்தமனும் லக்ஷ்மணோடு வந்திருக்காள். லக்ஷ்மணே ந சகப்ராத்ரா ராமோயம் சத்ய விக்ரமா, லக்ஷ்மணோடு வந்திருக்கக்கூடியவர் ராமர். மறுபடியும் அங்கே அயம் ராமகா பூர்வார்த்தத்தில் உத்தரார்த்தத்தில் ராமோயம், இந்த ஒரு வார்த்தை மின்னும் பின்னுமா மாறி வருதே தவிர ரெண்டு வார்த்தையும் அப்படியே காமனாக இருக்கு. அயம் ராமகா முதல் பூர்வார்த்தத்தில் உத்தரார்த்தத்தில் ராமோயம் சத்ய விக்ரமா, திடமான விக்ரமம் கொண்டவள்னு சொன்னால் போகாது. சத்தியத்தை ரட்சிக்கிறதுல விக்ரமம் கொண்டவர். அது மாத்திரமில்லை, இக்ஷ்வாகுநாம் குலே ஜாதா ராமோ தசரதாத்மஜா, இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்து பிறந்தவர். இவருடைய பெருமை மாத்திரம் சொன்னால் போகாது, எப்பேற்பட்ட குலத்தில் வந்து பிறந்திருக்கக்கூடுவர், யாருடைய பிள்ளையாக வந்து பிறந்திருக்கவர் அதெல்லாம் தெரியணுமோனோ, இக்ஷ்வாகுநாம் குலே ஜாதா ராமோ தசரதாத்மஜா தர்மேச்ச நிரதச்சைவ பிதுர் நிர்தேச பாரகா, தர்மத்திலேயே ஈடுபட்டு இருக்கக்கூடியவர். அந்த ரொம்ப முக்கியமாக பிதிருவாக்கிய பரிபாலன் காட்டுக்கு வந்திருக்காள். எந்த ராஜாவுடைய பிள்ளையாக வந்திருக்கா தெரியுமா, இவர் ராஜசூயாஸ்வமேதை வன்னிஹி ஏனாபிதர்பிதா உத்ஸிஷ்டாக தட்சிணாக தட்சிணா ச ததா உத்ஸிஷ்டாக காஹவஹ சதசஹஸ்ரஷஹ தபசா
சத்யபாக்கியேன வசுதாயேன பாதிதா, வசுதாயேன பாதிதா ஸ்திரீஹேதோஹோ அதஸ்ய புத்ரோயம் ராஹமஹா அரண்யமாகதா. ராஜசூயம் அஸ்வமேதம் முதலிய உயர்ந்த யாகங்களையெல்லாம் பண்ணி அக்னி பகவான் எந்த பிரபு திருப்தி பண்ணிடுவாரோ, லட்சக்கணக்கான பசுக்கள் தானம் பண்ணி கோதானம் பண்ணி உசந்த புண்ணியங்களையெல்லாம் சம்பாதிச்சு வரும். தர்மத்தால் சத்தியத்தால் தபஸால் பிருத்திவியை முழுக்க நன்னா ரட்சிச்சு வரும். தபசா சத்திய வாக்கேன வசுதாயேன பாதிதா. அப்பேற்பட்ட தசரதருடைய பிள்ளை காட்டுக்கு வந்திருக்காருன்னா ஒரு ஸ்திரீக்கு அவர் கொடுத்த வாக்கால், தசரதர் கொடுத்த வாக்கால் இப்படி வந்துட்டு இப்படி கதையை சூச்சகமாக சொன்னாள். இதை கேட்ட உடனே சுக்ரீவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன பண்ணுறாளா, இவர் இன்னொரு ஹிண்ட்டு கொடுத்துருக்கார் ஆஞ்சநேய சுவாமி. இவா வந்து பூஜனீய தமு உபவு பிரதிகிரிய அர்ச்சகஸ்வைதவு பூஜனீய தமு உபவுகு. இவாளை நன்னா கதிச்சுட்டு இவாளுக்கு மரியாதை பண்ணும், பூஜிக்க வேண்டியவர்களுக்குள்ள ரொம்ப சிறந்தவர்கள் இவா ரெண்டு பேரும் அப்படின்னு ஹிண்ட் கொடுத்துருக்க சுக்ரீவன் படுத்தின்றபடியே ரோச்சதே யதிவா சக்கியம் பாஹுரேஷ பிரசாரிதா கிரியதாம் பாணினா பாணிஹி மரியாதா பத்யதாம் த்ருவா. ஓஹோ, சக்கியத்துக்காக வந்து கேடா, பவதா சக்கியகாமோது பிராதரு ராமலக்ஷ்மணு பிரதிகிரிய அர்ச்சயஸ்வீது பூஜனீய தமோபூன். ஆஞ்சநேயர் சொன்னது வாஸ்தவம், உங்களோட சக்கியம் பண்ணிக்கணும்னு வந்திருக்க. ஆனால் வாஸ்தவத்தை சக்கியம்னு ஈக்குவல் டேர்ம்ஸ் நினைச்சுடாதே, ரொம்ப பூஜிக்க வேண்டியவர் அதையும் ஹிண்ட் பண்ணி விட்டேன். நீங்கள்னா என் சக்கியத்துக்காக ஆசைப்பட்டு வந்திருக்கேடா, இதோ என் கை இருக்கு, இந்த கையை பற்றி கொள்ளதான் பிரதிகிரிக்கு அர்ச்சகஸ்வீது பூஜனீய தமோபூன்னு சொன்னதுக்கு இருப்பது. ரோஜதே யதிவா சக்கியம் பாஹுரேஷ பிரசாரிதா கிரியதாம் பாணினா பாணிஹி மரியாதா பத்யதாம் த்ருவா. இப்படி கையை நீட்டினாலாம் சுவாமி அது ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல, அவனுடைய சுக்ரீவனுடைய அந்தரங்கம் தெரியும், ஏதோ கொஞ்சம் முறை சரியாக தெரியலை. சுக்ரீவன் உடனே என்ன பண்ணால், ஒரு அக்னியை மூட்டினாள். அக்னி சாட்சிகமாக நாம் சக்கியத்தை ஸ்திரப்படுத்திக்கணும், எல்லா விஷயங்களுக்கும் அக்னி தான் சாட்சியாக இருந்திருக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் பிரியும். ராமருக்கு ஒரு நன்னா பூத்திருக்கக்கூடிய ஒரு மரத்துடைய கிளையை ஆசனமாக போட்டாலாம், பக்கத்துலேயே இருக்கக்கூடிய லக்ஷ்மணுக்கு ஆசனம் போடல, இந்த பாகவத அபச்சாரம் வரப்படாதுன்னு சொல்லிவிட்டு ஆஞ்சநேய சுவாமி என்ன பண்ண, லக்ஷ்மணாயாத சங்கிருஷ்டா ஹனுமான் வானர ஷபா சாகாம் சந்தன விருக்ஷஸ்ய ததவு பரம புஷ்பிதாம். அங்கே ராமனுக்கு கொடுத்து புஷ்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய புஷ்பிச்சிருக்கக்கூடிய கடை, இங்கே நன்னா புஷ்பிச்சிருக்கக்கூடிய சந்தன விருட்சத்துடைய கடையை பாகவதனுக்கு எப்போதுமே பகவானை விட ஒருபடி அதிகமான கௌரவமோனோ. அதனால் ரொம்ப சந்தோஷப்பட்டு பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணனுக்கு, மற்றொரு பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி நன்னா பூத்திருக்கக்கூடிய சந்தன விருட்சத்துடைய ஒரு கடையை ஆசனமாக போட்ட அக்னிய சாட்சியாக வச்சுட்டு உடனே சக்கியத்தை ஸ்திரப்படுத்தினாலாம். ஸ்திரப்படுத்துகிற போது த்வம் வயசியோசிமே சக்கியா ஏகம் துக்கம் சுகஞ்சனுகு. நாம் ரெண்டு பேரும் சகாக்களாக போயிட்டோம், இனிமேல் உனக்கு வரக்கூடிய துக்கங்கள்லாம் எனக்கு வர மாதிரி, எனக்கு வரக்கூடிய சுகங்கள்லாம் உனக்கு வர மாதிரி. ஏகம் துக்கம் சுகஞ்சனவு, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சில பேர் உனக்கு வரக்கூடிய சௌக்கியங்கள்லாம் எனக்கு வர மாதிரி, என் துக்கங்கள்லாம் உனக்கு வர மாதிரி விட்டா, அது வந்து ஒன் சைடுனா போயிடுது. எப்போதுமே கிவ் அண்ட் டேக் இருக்கணும் சக்கியத்தில். சக்கியத்தில் மாத்திரம் இல்லை, எல்லா ஹியூமன் ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் கிவ் அண்ட் டேக் ரொம்ப முக்கியம். ரொம்ப பேர் என்ன நினைக்கிறா, வி ஆர் இயர் ஒன்லி டு டேக் அவே சம்திங் ஃப்ரம் திஸ் ரிலேஷன்ஷிப், தே டோன்ட் வாண்ட் டு கிவ் எனி திங், தே டோன்ட் வாண்ட் டு கிவ் தேர் டைம், தே டோன்ட் வாண்ட் டு கிவ் தேர் எனர்ஜி, தே டோன்ட் வாண்ட் டு கிவ் தேர் ரிசோர்ஸஸ், தே டோன்ட் வாண்ட் டு கிவ் தேர் அட்டென்ஷன். எதையுமே கொடுக்காமல் ஒரு காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட தயக்கமாக இருந்து கொடுத்துனாக்க அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி நினைச்சு இருக்கும், ஒன் வே டிராஃபிக்காக இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எல்லாம் நிற்கவே நிற்காது. அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சதிபதிகளாக இருக்கட்டும், ஒரு எஜமானன் வேலை செய்யக்கூடிய ஆளாக இருக்கட்டும், ராஜாவாக இருக்கட்டும், பிரஜையாக இருக்கட்டும், எல்லா ரிலேஷன்ஷிப்ஸ்லையுமே கிவ் அண்ட் டேக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சுக்ரீவனை பார்த்து சுவாமி சொல்கிற போது, இனிமேல் உனக்கும் எனக்கும் வரக்கூடிய நட்பால் என்ன ஆயிடுச்சு, உனக்கு வரக்கூடிய துக்கங்கள்லாம் என் துக்கமாட்டுமா,
என் சுகங்கள்லாம் உனக்கு சுக்க மாட்டுவான். ஒரு மேதை ரொம்ப அழகாக சொன்னால், ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் இஸ் தட் விச் மல்டிப்ளைஸ் ஒன்ஸ் ஜாய்ஸ் அண்ட் டிவைட்ஸ் ஒன்ஸ் சாரோஸ். வேறு யாரோ நமக்கு ரொம்ப வேண்டியவா அந்தரங்கமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு கஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னு பகிர்ந்துட்டா பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. வாழ்க்கை ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்துட்டா இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் அபிவிருத்தி ஆகுது. இதுதான் சக்கியம், உண்மையான சக்கியத்துக்கு உண்மையான நட்புக்கு இது லட்சணம். சுவாமி உடனே என்ன பண்ணாலாம், வாதியான ராஜ்யத்தை விட்டு துரத்தடிக்கப்பட்டவன் சுக்ரீவன் ஏற்கனவே ஆஞ்சநேயர் சொல்லியிருக்கார். கவலைப்படாதே சுக்ரீவா, அத்தீவகம் ஹனிஷ்யாமி தவ பார்யாபகாரிணம் மமீதே சூரிய சங்காஷாக அமோகாக நிஷிதாஷராக. உன்னுடைய பத்னி அபரணம் என்ன பாரியை இன்னிக்கே விதம் பண்ணி விடுறேன். என்னுடைய அம்பராத்தூணில ஷீரன் இருக்கக்கூடிய பானங்கள் இருக்கே அது ஒரு நாளும் பொய்யா போகாது. அமோகாக சூரியனை போல ஜொலிக்கக்கூடியது, ரொம்ப கூர்மையா இருக்கக்கூடியது. அமோகாக சூரிய சங்காஷாக மமீதே நிஷிதாஷராக. இப்படி சுவாமியும் சுக்ரீவனும் சக்கியம் செய்து கொள்ளக்கூடிய சமயத்துல மூணு பேருக்கு இடது கண் துடிச்சுதான். சீதா கபீந்திரக்ஷணதாச்சரணம் ராஜீவகே மஜ்வலனோபமானி சுக்ரீவராம பிரணய பிரசங்கே வாஹமானி நேத்ராணி சமம் ஸ்புரந்தி. சமம்னு சொன்னதுனால ஒரே சமயத்துல சீதைக்கும் கபீந்திரனா இருக்கக்கூடிய, கபீந்திரன்னா வானதேந்திரன் அர்த்தம், வானதேந்திரனா இருக்கக்கூடிய வாதிக்கும் க்ஷணதாச்சரானா, க்ஷணதாச்சரர்கள்னு ராட்சசாருக்கு பேர், ராட்சச ராஜாவா இருக்கக்கூடிய ராவணனுக்கு மூணு பேருக்கும் எழுது வாமானி நேத்ராணி சமம் ஸ்புரந்தி. அது எப்படி இருந்ததுங்க, ராஜீவ ஹேமஜ்வலனோபமானி, தாமரையை போல இருக்கு சீதையுடைய கண். இது உத்தமமான சாமுத்திரிக லட்சணம். ஹேமம் ஸ்வர்ணம், மஞ்ச வர்ணத்தோடு இருக்கணும். வானராளுக்கள் தான் கண்ணு மஞ்சள் வர்ணமாக தான் இருக்கும். அதனால தான் அவளுக்கு பிங்காட்சகா அப்படின்னு பேர், வானரத்துக்கு பிங்காட்சகா அப்படின்னு பேர். ஆஞ்சநேயருடைய மகாமந்திரங்களில் ஒரு ஆறா ஸ்லோகம் ஹனுமத் கவச்சத்தில் வருது, நமஸ்தே ராம பூஜிதா அபராஜித பிங்காட்சா நமஸ்தே ராம பூஜிதா. இது ஒரு பெரிய மகாமந்திரம், காரிய சித்திக்காக பெரியவாள்னா சொல்லுவா. ரொம்பவே இருக்கு ஜபம் பண்ணி காரிய சித்தியெல்லாம் ஏற்பட்டுருக்கு. பிங்காட்சாங்கிறது வானரம்னு அர்த்தம். சீதா கபீந்திர க்ஷணதாச்சரான தாமரையை போல இருக்கக்கூடிய சீதையுடைய எழுது கண்ணும், ஸ்வர்ணத்தை போல மஞ்ச மஞ்சளாக இருக்கக்கூடிய வாலியுடைய எழுது கண்ணும், அப்படியே ரத்தகதமாக ஜுவலனோபமானி நெருப்பை போல, ஹேமத்தை போல ஸ்வர்ணத்தை போல மஞ்சளாக இருக்கு வாலியுடைய நேத்திரம், அக்னியை போல ஒரேடியாக செவந்திருக்கு காமத்தால ரஜோகுணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ராவணனுக்கு செக்கச்சவேன்னு இருக்கு கண். இந்த மூணு பேருடைய இடது கண்ணும் ஒரே சமயத்தில் துடிச்சுதான். ஸ்திரீகளுக்கு இடது பாகம் துடிச்சா அது சுபநிமித்தம், புருஷாளுக்கு இடது பாகம் துடிச்சா துர்நிமித்தம், வலது பாகம் துடிக்கணும். துடிப்புன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப லவலேசம்னா இருக்கலாம், அதிகமாக துடிச்சா நர்வஸ் டிஸார்டராக இருக்கும். இந்த நிமித்தங்களை பற்றி பல இடங்களில் சொல்கிறேன். கரண் யுத்தத்துக்காக கிளம்புற போது ஏராளமான துர்நிமித்தங்கள் வந்துன்னு அரண்ய காண்டத்தில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி துர்நிமித்தங்கள்லாம் நிறைய சொல்கிறாள். சுபநிமித்தானின்னு சுந்தரகாண்டத்தில் 29 சர்க்கம் ஒரு சர்க்கம் முழுக்க சுபநிமித்தத்தை சொல்லிவிட்டார். இந்த கான்டெக்ஸ்டில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும். ரொம்பவே நாம் நிமித்தத்தையும் சகுனத்தையும் இன்டர்சேஞ்சபிளாக யூஸ் பண்ணுறோம். டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் இட் இஸ் நாட் கரெக்ட். ஒரு பட்சி மூலமாக ஏற்படக்கூடிய நிமித்தத்துக்கு தான் சகுனம்னு பேர். சகுந்தம்னு சொன்னால் பட்சி, நிமித்தங்கிறது அது பட்சி மூலமாக ஏற்படக்கூடியதாகவும் இருக்கலாம், வேறு சில காரணங்களால் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கலாம். எல்லா சகுனங்களும் நிமித்தத்தில் அடக்கம், எல்லா நிமித்தங்களும் சகுனம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது மேத்தமேட்டிக்கல் லாங்குவேஜ் சொன்னால் ஒரு பெரிய செட்டு நிமித்தங்கிற செட், ஒரு ஸ்மால் சப்செட்டு இந்த சகுனங்கிறது. இப்படி மூணு பேருக்கு இடது கண் துடிச்சுதான். சுவாமியுடைய சரித்திரத்தை ஆஞ்சநேயர் சொல்லியிருக்க. உடனே சுக்ரீவன் என்ன பண்ணான், நீயும் பத்னியை விட்டு பிரிஞ்சிருக்கே ராமா, கொஞ்ச நாள் முன்னாடி யாரோ ஒரு துஷ்டன் ஒரு ராஜகுமாரியை கடத்திட்டு போகிற மாதிரி எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுது. அவள் சில ஆபரணங்களை எல்லாம் தன்னுடைய வஸ்திரத்துடைய பாகத்தை முடிஞ்சு போட்டால் எங்கள் மத்தியில் கிடச்சிது, நான் எடுத்து வச்சுருக்கேன், உனக்கு கொண்டு வர சொல்கிறேன், நீ பார்த்து உன் பத்னியுடைய ஆபரணமாக சொல்லு அப்படின்னு உள்ளே பத்திரப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய ஆபரண பையை கொண்டு வர சொன்னாள்.
அந்த ஆபரண மூட்டியை கலர் அவுத்து பார்த்த உடனே ரொம்ப கண்ணுங்கண்ணீருமா கதி அழுதாளாம். சீதே ஹா சீதே ஹா பிரியே ஹா பிரியே திருதன் தைரியம் உத்ஜ நபதர்ச்சிதௌஹு. ஹா பிரியேன்னு சொன்னால் அப்படியே மூர்ச்சத்து கேள் வந்துட்டாளாம். என்னால் ஒன்றும் பார்க்க முடியலையே, கண்டெடுத்து பார்க்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அழுதுண்டே. லக்ஷ்மணா நீ பாரு, இது மன்னியுடைய ஆபரணமா நீ பாரு அப்படின்னு சொன்னாள். லக்ஷ்மணன் பார்த்துட்டு சொன்ன பதில் ஒன் ஆஃப் தி கிளாசிக்ஸ் ஆஃப் தி என்டையர் சான்ஸ்கிரிட் லிட்ரேச்சர். நிஷஸ்வாச பிரிஷம் சர்பகா, ஒரு பெரிய கருநாகத்தை போல பெருமிச்சு விட்டுன்னு இருக்காள் சுவாமி. ஒரு பொந்துக்குள்ள இருக்கக்கூடிய நாகம் கோபத்தோடு பெருமிச்சு விட்டுன்னு இருக்கு, அந்த மாதிரி பெருமிச்சு விட்டாளாம். நிஷஸ்வாச பிஷஸ் லக்ஷ்மணா நீ பார்த்து சொல்லுங்க. லக்ஷ்மன் பார்த்துட்டு நாகம் ஜானாமி கேயூரே, நாகம் ஜானாமி குண்டலே, நூபுரே து அபிஜானாமி நித்யம் பாதாபிவந்தனாத். எனக்கு கேயூரம் தெரியாது, குண்டலம் தெரியாது, ஆனால் இந்த நூபுரம் காலில் இருக்கக்கூடிய கொலுசு மாத்திரம், இது மன்னியுடைய கொலுசுன்னு தீர்மானமா தெரியும். நூபுரே ஜானாமி நாகம் ஜானாமி கேயூரே, நாகம் ஜானாமி குண்டலங்க வரும் ஜானாமி தான். நூபுரேக்கு ஜானாமி ஜானாமினா தெரியும்னு அர்த்தம், நாகம் ஜானாமினா எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம். இங்க நூபுரே தூ அபிஜானாமி, ஜானாமி அபிஜானாமி என்னத்தினால, பகவானுடைய பத்னி தனக்கு மந்தி, ஆனால் மன்னியா மாத்திரம் பார்க்காமல் மாதாவா பார்த்து சுமித்திர காட்டு கிளம்புறது சொல்லி அந்த வாக்க வேத வாக்கா அப்படியே நன்னா ஹிருதயத்தில் அப்படியே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காள். ஒரு க்ஷணகாலம் கூட அந்த வாக்கிலேருந்து விலகல லக்ஷ்மணன். ராமம் தசரதம் வித்தி மாஹம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியா மடவீம் வித்தி கச்சதாத்த கதா சுகம் அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் மாதாவா நினைச்சு நித்தியம் திருக்கால ஸ்நானம் பண்ணி தாயாருக்கு நமஸ்காரம் பண்ணி தாயாருக்கு நமஸ்காரம் பண்ணுற மாதிரி மன்னிக்கு நமஸ்காரம் பண்ணிருக்கேன். அப்போ இந்த பாதத்தை நன்னா பார்த்துருக்கேன், அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய கொலுசு மன்னியுடையதான் எனக்கு தெரியும். நூபுரே துவபிஜானாமி நித்யம் பாதாபிவந்தனாத் வந்தனாத் அபிவந்தனாத் பாதாபிவந்தனாத் நித்யம் பாதாபிவந்தனாத் அபிஜானாமி நூபுரே து அபிஜானாமி நித்யம் பாதாபிவந்தனாத். இது நம்ம பாரதிய சம்ஸ்கிருதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு புருஷனும் தன் தர்மபத்னியை தவிர வேற எந்த ஸ்திரீயாக இருந்தாலும் காலுக்கு மேல் கண்ணெடுத்து பார்க்கப்படாது, மனசாலையும் நினைக்கப்படாது. அப்படி இருக்கக்கூடிய ஒருவனுக்கு தான் ஞானமாக இருக்கக்கூடிய அமுதம் கிடைக்கும். அந்நஸ்திரீ இடத்துல லவலேசம் மனசளவில் கலங்கம் வந்தால் கூட அவனுக்கு ஞானம் கிடைக்காது. இதை பாகவதத்தில் ரொம்ப அழகாக ஒரு கட்டத்தில் சொல்லியிருக்காள். தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் க்ஷீராப்தியை மதனம் பண்ணால் அமிர்தம் கிடைக்கணுங்கிற உத்தேசம் ரெண்டு பேருக்கும் பொது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் பிரயத்னம் பண்ணால், ஆனால் கைக்கு எட்டின அமிர்தமானது வாய் கேட்டல அசுராளுக்கு. கைக்கு எட்டாத அமிர்தம் வாய் கேட்டும்படியாக பகவான் மோகினி ரூபம் தரித்து தேவர்களுக்கு மாத்திரம் கிடைக்கும்படியாக அனுகிரகம் பண்ணிவிட்டாள். இதை சம்மரைஸ் பண்ணி ஒரு ஸ்லோகம் சொன்னால் பாகவதத்து சுக்காச்சாரியார். ஏன் தேவர்களுக்கு கிடைச்சது கைக்கு கிடைக்காது வாய்க்கு கிடைச்சதே தான், பகவானுடைய சரணத்தை ஆசிரிச்சா அதனால வாழ்க்கை அமிர்தம் கிடைச்சிடுச்சு. அசுரர்கள்லாம் அந்த சரணத்தை ஆசிரிக்கலை, அதனால வாழ்க்கை கிடைக்காம போயிடுச்சு. இதுதான் அந்த ஸ்லோகத்துக்கு நேர் அர்த்தம். ஏவம் சுரா சுரகணா சமதேசகார ஹேத்வர்த்த கர்ம மதயோபி ஃபலே விகல்பாக தத்ராமிருதம் சுரகணா ஃபலமஞ்சசா புகு திருவாதிக்கு ரொம்ப விசேஷமா ஒரு அர்த்தம் சொல்லுவா. தேவர்களை தனியா ஒரு பங்கி, அசுரால் தனியா ஒரு பங்கியா உட்காச்சி வச்சு தேவர்கள் தான் எண்ணிக்கையில குறைச்சலா இருக்கா, அவளுக்கு முதல்ல பரமாறுட்டு வரேன்னு சொல்லி மோகினி ரூபம் தரிச்சு வந்திருக்கக்கூடிய பிரபு தேவர்களுக்கு மாத்திரம் அமிர்தம் கிடைக்க முடியுமா, வேகமா பரமாறிட்டு இருக்காள். அப்ப எப்போதுமே சாப்பிட்ற போது இடையில போட்ட ஒரு பதார்த்தத்தை எடுத்து வாயில் கொடுக்கணும்னா அப்படி தலை கொஞ்சம் குனிஞ்சு தான் கொடுக்க முடியும். இப்படி நிமிந்து வச்சுட்டு யாருமே சாப்பிட முடியாது. இப்போ தலை குனிகிறோம் என்ன ஆகிடுச்சு, எதிர்த்தாப்பில் பரமாறிட்டு போகக்கூடிய மோகினியுடைய பாதம் மாத்திரம்தான் தெரியுது.
அதனால் பாதத்தை ஆசிரியச்சதுனால அவளுக்கு அமிர்தம்னா அழியாது. வாஸ்தவத்தை அமிர்தம்னா சாப்பிடக்கூடிய அமிர்தம் மாத்திரம் இல்லை, ஞானம் என்ற அமிர்தம் எந்த ஸ்திரீயா இருந்தாலும் தன் தர்மபத்னியை தவிர வேற எந்த ஸ்திரீயா இருந்தாலும் காதுக்கு மேல எவனுடைய மனசோ கண்ணோ பிரவர்த்திக்கிறையோ அவனுக்கு தான் இந்த ஞானம் என்ற அமிர்தம் கிடைக்கும்னு ரொம்ப அற்புதமா சொல்லுவாள் ட்ரிபிகன் பிரிவா. அந்த பாவம் தான் இங்க ராமாயணத்துல லக்ஷ்மணன் வாக்கால இஸ் ஒன் ஆஃப் தி ஃபண்டமெண்டல் டெனட்ஸ் ஆஃப் பாரதிய சம்ஸ்கிருதி. எந்த ஸ்திரீயா இருந்தாலும் வயசுக்கு தகுந்தாப்புல அவளை தாயாராகவோ சகோதரியாகவோ பெத்த குழந்தையாகவோ அப்படி பாவிக்கணும். உன்னுடைய பத்னியை தவிர வேற யாரா இருந்தாலும் அப்படிதான் பாவிக்கணும். நாகம் ஜானாமி கேயு ரே நாகம் ஜானாமி குண்டலே நூபுரே த்வபிஜானாமி நித்தியம் பாதாபிபந்தனாத்து. இப்படி சொன்ன உடனே சுவாமி இன்னும் அழுக நிற்கிற அழுதுன்னு இருக்காள். பார்த்தான் சுக்ரீவன், நமக்கு உபகாரம் பண்ண போறாது இவர்னு சொன்னா இவரே பத்னியை விட்டு பிரிஞ்சு சீதையுடைய ஆபரணத்தை பார்த்த உடனே ஹோல் தலையில கை வச்சுன்னு ஒரு அடியாக அழுதுன்னு இருக்காரு, இவருடைய அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணணும்னு நீங்க போய் இப்படி அழலாமா? துவத்விதானாம் அசதிருஷம் ஈதிருஷம் புத்திதாகவம் அலம் வைக்ளவியமாலம்பிய தைஹீரியமாத்மகதம் ஸ்மரா துவத்விதானாம் அசதிருஷம் ஈதிருஷம் புத்திதாகவம். நீங்க மனசு ஒடிஞ்சு போனதெல்லாம் போறோம், உங்கள்கிட்ட உள்ள இருக்கக்கூடிய தைரியத்தை நீங்க மறுபடியும் வெளியில கொண்டு வரணும். உங்களை போல இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் இப்படி மனசு ஒடிஞ்சு போக விடுவாளா? என்ன பாரு ராமா, நான் ஒரு வானரம் தான், எனக்கு ஒன்றும் பெருசா படிப்பெல்லாம் கிடையாது, ஆனா நானும் தான் பத்தியை விட்டு பிரிஞ்சிருக்கேன், அதுக்காக சொன்னா அழுது உட்கார்ந்துட்டு இருக்கேனா? நாகம் தாம் அனுஷோச்சாமி ராககிருதா வானரோபி சந்தி. நானும் பத்னியை விட்டு பிரிஞ்சிருக்கேன், நான் இப்படி ஒரேடியா வருத்தப்படல. கிம் புனர் திருதிமான் பவானி, திருதிமானா இருக்கக்கூடிய நீங்க போய் வருத்தப்படலாமா? நாகம் தாம் அனுஷோச்சாமி பிராகிருதா வானரோபி சந்தி கிம் புனர் திருதிமான் பவானி. ஒரு வழியா சமாதானப்படுத்தி பகவானுடைய அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணுறதுக்காக கதையை வேற போக்கில் கொண்டு போறார் சுக்ரீவன். நீ மகாத்மாவாச்சே, சிறந்த பண்பு கொண்டவனாச்சே, திருதிமானாச்சே, நீ போய் வருத்தப்படலாமா? மகாத்மாச்சே விநீதஸ்த கிம்புனர் திருதிமான் பவான். நான் வாதியோட எனக்கு விரோதம் என்னத்தினால வந்து தெரியுமா சொல்றேன் கேள். மாயாவி மாயாவின்னு துந்துபியுடைய புள்ள, அவன் மகாபரிஷ்டன். அந்த மாயாவிக்கும் வாதிக்கும் ஸ்திரீ நிமித்தமா ஏதோ ஒரு விரோதம் இருந்திருக்கு. ஒரு நாளைக்கு யுத்தத்துக்காக வந்து அழைச்சான் சுக்ரீவனும் வாதியும் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய சமயத்தில் ரெண்டு பேரும் கிருஷ்ணந்தியில் இருக்காள். யுத்தத்துக்கு வா, இட்ஸ் கோயிங் டு பி எ ஃபைட் டு தி ஃபினிஷ்னு வந்து கூப்பிட்டான் மாயாவி. சுக்ரீவனையும் கூட அழைச்சின்னு போய் ஊர் எல்லையில் ஒரு பெரிய குகையில் உள்ளே போயிட்டாள் யுத்தம் பண்ணுறதுக்காக. நீ வாசலில் காவல் இருந்துக்கோ, நான் வதம் பண்ணிட்டு அவனை வதம் பண்ணிட்டு வரேன்னு உள்ளே போயிட்டான் வாதி. ஒரு வருஷ காலம் இருந்தாள் சுக்ரீவன். ஒரு வருஷ காலத்தில் யாரும் ரெண்டு பேரில் ஒருத்தர் கூட வெளியில் வரல. ஒரு வருஷம் முடிகிற போது ரத்தம் அப்படியே பிரவாகமாக பெருக்கெடுத்து ஓடுறது இந்த குகையிலேருந்து. என்ன நினச்சிட்டுட்டான் சுக்ரீவன், நம்ம அண்ணாவுக்கு தான் பெரிய ஆபத்து வந்துட்டு போல் இருக்கு, அண்ணாவோட ரத்தம் தான் ஓடுறதுன்னு நினச்சிட்டு இந்த மாயாவி வந்தான்னா நம்ம எல்லாரையும் அடக்கி ஆண்டுடுவனே, அவன் வெளியில் வராமல் இருக்கணும்னு ஒரு பெரிய பாறாங்கல் எடுத்து குகையுடைய வாரத்தை அடைச்சுட்டு திரும்பி கிருஷ்ணந்தேக்கு வந்துட்டார். கிருஷ்ணந்தேவில் இருக்கக்கூடிய வானர பெரியோர்கள் எல்லாம் சொன்னா, வாதிக்கோ ஆபத்து வந்துட்டுன்னு தோணுறது நீ சொல்லப்ப பார்த்தா, ராஜா இல்லாமல் வானவர்கள்லாம் இருக்கப்படாது, நீ ராஜ்யத்தை ஏற்றுக்கணும், ராஜ்ய பரிபாலனை பண்ணும், பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறோம்னு வலுக்கட்டாயமாக சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுட்டார். வாஸ்தவத்தை ஓடி வந்தது வாதியோட ரத்தம் இல்லை, மாயாவியோட ரத்தம் அது. அந்த மாயாவி மாயாவியை துவம்சம் பண்ணிவிட்டு வெளியே வந்து பார்த்தா பெரிய பாறாங்கல்லால் அடைக்கப்பட்டிருக்கு குகையுடைய துவாரம். ரொம்ப சிரமப்பட்டு பாறாங்கல்ல விலக்கிட்டு சுக்ரீவனுடைய காரியம் தான் இதுன்னு தெரிஞ்சுட்டு ரொம்ப வேகம், நாம திரும்பி வரப்படாது ராஜ்யத்துக்கு, எப்படியாவது ராஜ்யத்தை அடைஞ்சு விடணுங்கிற வேகத்தில் இப்படி வந்திருக்கான் சுக்ரீவன். அவனை சும்மா விட்டு வைக்கப்படாதுன்னு ஒரே வேகத்தோடு வரான் கிருஷ்ணந்தேக்கு. அண்ணாவை பார்த்த விட்டு சுக்ரீவனுக்கு வாஸ்தவத்தில் அந்த எண்ணம் இல்லை,
அண்ணாவுக்கு ஆபத்து வந்திருக்கோ நினைச்சுன்னு கவலைப்பட்டுதான் வந்தான். எல்லாரும் நிர்பந்தப்படுத்தி பட்டாபிஷேகம் பண்ணி வச்சிருக்கா. இவன் ஒன்றும் ராஜ்யத்தில் ஆசைப்பட்டு போய் உட்காரவை. அண்ணாவை பார்த்த உடனே நீங்கள் ராஜ்யத்தை எடுத்துங்கோ, எனக்கு ஒன்றும் ராஜ்யம் வேணாம், உங்கள் பக்கத்துலேயே இருக்கேன் தம்பியா, இருக்கே போகணும். நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். உங்கள் ரத்தம் தான் ஓடி வருது நினைச்சிருந்து அந்த குகாத்வாரத்தை ஒரு பெரிய பாறாங்கல்லால் அடைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தான் தெரியுது அது மாயாவியோட ரத்தம், இப்போ தான் தெரியுது. நீங்கள் ராஜ்யத்தை மறுபடியும் ஏற்றுங்கன்னு சொன்னால் வாரிவாசினோ மூட்டு திசை அடித்து உதச்சி மூ உலகங்கள்லையும் பெரட்டி எடுத்துட்டான் சுக்ரீவனை. அப்போ பல திக்குகளில் போய் அடி உதை தாங்க முடியாமல் வரும்போது அப்போ தான் திடீர்னு ஞாபகம் வந்து தான் ஒரே ஒரு இடம், வாலி வர முடியாத ஒரு இடம் இருக்குது, ரிஷ்யமுக பர்வதம். அந்த ரிஷ்யமுக பர்வதத்தில் வந்து அடைக்கலம் புகுந்தான் சுக்ரீவன். ரிஷ்யமுகம் கிரிவரம் பாஹர்யாஹரண துக்கிதஹ பிரவிஷ்டோஸ்மி துராதர்ஷம் வாஹாரினஹா காரணாந்தரே. ரிஷமுகத்தில் ஏன் வாரியோ வாரியுடைய ஆட்படோ வர முடியாது அப்படின்னாக்க, அதுக்கு வேற ஒரு கதை சொல்கிறேன். துந்துபி துந்துபின்னு மகிஷோ துந்துபிர் நாம கைலாச சிகர பிரபஹா பலம் நாக சகஸ்ரஸ்ய. மகிஷம் ஒரு பெரிய முரட்டு எரும ரூபத்தில் துந்துபின்னு அந்த மாயாவியோட தகப்பன, ஆயிரம் யானைகளுடைய பலமான இருக்கு. பலம் நல்ல வாழ்க்கையில் இருந்துட்டா பொறுத்தியாருக்கு உபகாரம் பண்ணதுக்கு உதவும். துஷ்டன் கையில் வந்து விட்டுனா யாராவது ஒருத்தனை இம்சை பண்ணுறதுக்கு தான் காரணமாக இருக்கும். அதே மாதிரி தனமும் அப்படிதான், நல்லவன் கையில் வந்துவிட்டா நாலு பேருக்கு உபகாரம் பண்ணலாமே நினைப்பேன். துஷ்டன் கையில் வந்து விட்டுனா அந்த பணத்தை வச்சுட்டு மாறு தட்டின்ட்டு என்னை போல ஸ்ரீமான் கிடையாது, என்னை போல தனிக்கன் கிடையாதுன்னு மாறு தட்டி கர்வப்பட்டுருப்பான். பாண்டித்யமோ வித்தையோ அப்படிதான், நல்லவர்கள் கையில் வித்தியை இருந்துவிட்டா நாலு பேருக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும், இந்த வித்தியை பல பேருக்கு போய் சேரணும்னு சமப்பட்டு சொல்லிக் கொடுப்பாள். அசத்துடைய கையில் வித்தை வந்து விட்டா ஐ சேலஞ்ச் யூ டு டிபேட் அப்படின்னா, என்னோட வாக்குவாதம் பண்ணதுக்கு வா அப்படின்னு கூப்பிடுவான். வித்யா விவாதாய தனம் மதாய சக்தி பரேஷாம் பரிபீடனாய கலசிய சாதோகோ விபரீதமே தத் ஞானாயதானாக சரக்ஷணாய. இப்படி ஒரு சுபாஷிதம் எப்போ ஸ்கூலில் இருக்கோ சொல்லிக் கொடுத்தா, ஞானாக தானாக ச ரக்ஷனாய. இந்த துந்துபி அபாரமான பலம் இருக்கோனோ நேரம் என்ன பண்ணா சமுத்திரராஜாவிடத்துல போனேன், என்னோட யுத்தம் பண்ணவா அப்படின்னு கூப்பிட்டேன். அவர் சொன்னார், என்னை யுத்தத்துக்கெல்லாம் கூப்பிடாதேப்பா, என்னால் முடியாத காரியம் இது, நான் மாட்டில் இருந்துருக்கேன், சரி எனக்கு வேற யாராவது யுத்தம் பண்ணதுக்கு தகுந்த ஒரு ஆளை சஜஸ்ட் பண்ணுங்கோங்கிறான், விடமாட்டேங்கிறான். சரி இமவான போய் கேளு, பரமேஸ்வரனுடைய மாமனார் அவர் சங்கர ஸ்வசுரோ நாம ஹிமவான் பர்வதோத்தமாக அவரை போய் கேள். நேர ஹிமவான்கிட்ட வந்த அவர் சொன்ன, தபஸ்விகள்லாம் என்னுடைய குகையில் உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கா, தபஸ்வி சரணோக்கியகம் இந்த யுத்தம் இந்த துவந்த யுத்தம் இதெல்லாம் கூப்பிடாத, என்னை விட்டுருப்பா, எனக்கு வேற யாராவது யுத்தம் பண்ணதுக்கு தகுந்த ஒரு அப்போனண்ட்டை சஜஸ்ட் பண்ணுங்கிறான். வாலின்னு ஒருத்தன் இருக்கான், வானராஜா ரொம்ப பலிஷ்டம், உனக்கு ஈடு கொடுக்கக்கூடிய சாமர்த்தியம் அவனுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரின்னு வாலிட்டு வந்து யுத்தத்துக்கு சவால் விட்டான், சேலஞ்சு பண்ணான் துந்துவி. இது மாயாவியோடு யுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் முன்னாடி நடந்திருக்கக்கூடிய சமாச்சாரம். ஆனால் நேரேஷன் தான் பின்னாடி சொல்கிறேன். கிஷந்தா காண்டத்தில் இந்த துந்துபியோடு யுத்தம் பண்ணி என்ன பண்ணிவிட்டால், துந்துபியுடைய சரீரத்தை ஒரு மாம்ச பிண்டமாக ஒரு மாம்ச பிண்டமாட்டமாக உருட்டி தூக்கி எறிஞ்சுட்டான். அது என்ன எடுத்து மதங்க ரிஷி இருக்கக்கூடிய ரிஷமுக பர்வதத்துக்கு பக்கத்தில் அவருடைய ஆசிரமத்துக்கு பக்கத்தில் வந்து விழுந்துட்டு இந்த சரீரம் மாம்சத்தோட ரத்தத்தோடு எலும்பு கூட இப்படி வந்து விழுந்துட்டு மகா கோபம் வந்துவிட்டவருக்கு ஆசிரமத்துடைய சுத்தி யாரோட கெடுக்கிறது? வாரியோ அவருடைய ஆட்களோ இங்கே இனிமேல் வந்தால் அவளுடைய தலை நூறு துண்டங்களாக வெடிச்சு போயிடும்னு சாபத்தை கொடுத்துட்டார். அன்னியிலேருந்து வாரி வளர்ந்ததில்ல, ரொம்ப நாள் இந்த மதங்கருடைய ஆசிரமத்துக்கு வெளியில் வந்து காத்திருந்தானாம் வாரி. ஏதாவது மன்னிப்பு கேட்கலாம், அவர் மனசு கொஞ்சம் அழகாதான் அவர் தலையே காட்டல. இவரை பார்த்தானா அவன் மன்னிப்பு கேட்கறதுக்கு, அவரை பார்க்கவே முடியாமல் பண்ணிவிட்டான். இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மகான்களுக்கு அபச்சாரம் பண்ணி விட்டா ஏதோ காலில் விழுந்து விடலாம் க்ஷமாபணம் கேட்டுக்கலாம் நினச்சி கேஷுவலாக இருக்கக்கூடாது.
அவளுடைய கிருபை இல்லைன்னா அவள் தரிசனமே கிடைக்காது. அந்த பாபமானது அவள் ஒன்றும் சாபம் கொடுக்க வேண்டாம். நீ மகான்களுக்கு பண்ணியிருக்கக்கூடிய அபச்சாரமே ஒன்று அழிச்சு. அதனால் ரொம்ப நெருப்பாட்டமாக மகான்கள் ஜாகிரதையாக இருக்கணும். இப்போ ரமண மகரிஷி பிரபலமாக ஆறதுக்கு முன்னாடி அவர் மாட்டில் குகையில் உட்காந்துருந்தார். அந்த காலத்தில் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் இந்தியாவில் யாரோ ஒரு இங்கிலீஷ் போலீஸ்காரன் யாரோ ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்துருக்கார் போடுன்னு சொல்லிவிட்டு பூட்ஸுக்காரால் வந்து தட்டினான். சொல்லத்துக்கே நாக்கு கூசுறது. பைத்தியமா அப்படின்னு கேட்டானா அந்த இங்கிலீஷ் துறை. யார்த்தையுமே பேசாமல் மௌனமாக ஆத்ம தியானத்தில் இருக்கக்கூடிய பகவான் இந்த ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் ஒரு வார்த்தை சொன்னாராம். பைத்தியமானு கேட்டதுக்கு அவன் ஒரு வார்த்தை கேட்டான், இவரும் ஒரு வார்த்தை பதில். யாருக்குன்னு கேட்டான். அடுத்த க்ஷணம் அவனுக்கு பைத்தியம் பிடிச்சி போயிடுச்சு. அவனுக்கு பிடிச்சது மாத்திரம் இல்லை, அந்த குடும்பத்தை இங்கிலீஷ்காரன் குடும்பத்தை ஒவ்வொரு தலைமுறையிலையும் ஒருத்தருக்கு பைத்தியம் பிடிச்சுட்டே இருந்தது. மகான்கள்ட்ட போய் நெருப்பாட்டமாக இருக்கக்கூடிய மகான்கள்ட்ட விளையாடலாமா? ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டாமோ? மகானுக்கு அபச்சாரம் பண்ணி விட்டாள். அதே மாதிரி ஸ்வயம் பிரகாஷ் ஆனந்தேந்திர சரஸ்வதினு ஒரு பெரியவா அப்படி சொன்னாலும் பேரும் தெரியாது. ஆலங்குடி பெரியவான்னு சொன்னால் தான் தெரியும். ஆலங்குடி பெரியவான் ஒரு பெரிய மகான். அவதாரம் பண்ணதுனால்தான் பாகவதம்னு ஒரு கிரந்தம் இருக்குன்னு தமிழ்நாட்டில் தெரிஞ்சிருக்குன்னு மகா பெரியவா வாக்கான்னு சொன்னார். அவர் பிக்ஷைக்கு கூப்பிட்டா வரமாட்டார். ரொம்ப சின்ன வயசுல சன்னியாசம். ரமண மகர்ஷியை போல கௌபியன்தாரி பரம வைராகியசியில் பழுத்த வயசில் 82-83 வயசில் 1935 நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு அந்த நரசிம்மன் அவதாரம் பண்ண காலத்தில் பகவான்கிட்ட போய் சேர்ந்தார். அவள் சித்தி அடைஞ்சு விட்டாளுங்கிற செய்தியை மகா பெரியவா காசியில் இருந்தா 1935 சித்தி அடைஞ்சு விட்டாங்கிற செய்தியை பெரியவாழ்கிட்ட யாரோ போய் சொன்னான். உடனே கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணாலாம் பெரியவா. ஸ்நானம் பண்ணிவிட்டு இன்னையோட சந்நியாச தர்மம் போயிடுச்சு அப்படின்னாலும் அந்த சந்நியாச தர்மத்தை அவள் எவ்வளவு நிஷ்டையாக அனுஷ்டானம் பண்ணியிருக்கணும். பெரியவா இருக்கிற மட்டும் சந்நியாச தர்மம் போகலை, ஆனால் பெரியவா தன்னா சன்னியாச தர்மத்துக்கு எடுத்துக்காட்டால் இன்றைக்குமே சொல்லிக்க மாட்டாளே, நாம தான் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஏற்பட்ட பெரியவா ஆளுங்குடி பெரியவா அவள் பிக்ஷைக்கு கூப்பிட்டா வரமாட்டாள். சப்தாதம் சொன்னால் உடனே வந்துடுவா. இதை தப்பாக புரிஞ்சுட்டு யாரோ ரெண்டு கட்டானா இருக்கிறவா சில பேர் ஒரு வதந்தியை கலப்பி விட்டாள். பிக்ஷைக்கு கூப்பிட்டா ஒரு நாள் தான் பிக்ஷை பண்ணி வைப்பா. சப்தாதம் சொன்னால் 7 பிக்ஷை கிடைக்குமோனோ? பிக்ஷைக்காக 7 பிக்ஷைக்கு வழி தேடிக்கிறதுக்காக தான் இப்படி சப்தாகம் ஒத்துக்கிறாருன்னு யாரோ சொல்லி கூப்பிட்டா. இது பெரியவா கார்ந்து ஆளுங்குடி பெரியவா கார்ந்து விழுந்துட்டு 3 காலம் அன்னபிக்ஷையே பண்ணலை. வெறும் சத்துமாவை மாத்திரம் பேருக்கு ஏதோ பிக்ஷை பண்ணியிருந்தால் 3 காலம் ஒரு கிராமத்தில் அவரை நிந்திரம் பண்ணால் அந்த கிராமம் ஊர் இருக்கக்கூடிய பேரே தெரியாமல் போயிடுச்சு. மகான்கள் நெருப்பாட்டமாக இந்த மதங்களுக்கு அபச்சாரம் பண்ணிவிட்டான் வாலி. இங்கே வரப்படாது, வாலியோ வாலியுடைய ஆட்களோ இங்கே வரப்படாது, வந்தால் 100 துண்டங்களாக வெடிச்சு போயிடும் உன்னுடைய தலையின் சாபத்தை கொடுத்துருக்க. ஆரம்பித்தும் அந்த வட்டாரத்தில் சுற்றி குத்தி கிட்டக்க வராமல் தூரத்தில் இருந்தபடியே அவர் தரிசனம் கிடைக்குமா, க்ஷமாபணம் கிடைக்க முடியுமான்னு பார்த்தா வாய்ப்பு கிடைக்கல. இந்த மாதிரி வாலி வர முடியாத இடம் ரிஷசிங்கம்ன்றத, ரிஷமுகம் என்ற பர்வதம்ன்றத ரொம்ப தூரம் அடி வாங்கிட்டு உலகமெல்லாம் சுற்றுறவது ஞாபகம் வரல. கடைசியில் தான் ஞாபகம் வந்தது சுக்ரீவனுக்கு. அதனால நான் இங்கே அடைக்கலம் போந்திருக்கேன்ராமா. ஏஷோஸ்தி நிச்சகஸ்தஸ்ய துந்துபேகே சம்பிரகாசதே வீரியோத்சேகான் நிரஸ்தஸ்ய கிதிகூட்டோபமோ மகானு. ஒரு பெரிய மலையாட்டமாக இருக்கு பாருங்க எழுத்தாப்புல. அதான் துந்துபியுடைய சரீரம் பெரிய எலும்பு கூடு ஒரு மலையாட்டமாக குவிஞ்ச கிடக்கு. ராமா இந்த பக்கத்தில் ஒரு 7 சால விருட்சங்கள் இருக்கு. இமேச்ச விபுலா சாலாஹா சப்தசாகா வதம் வினஹா எத்ரீகம் கடதே மாதி நிஷ்பத்ரகிதுமோஜசா. காத்தாலும் மார்னிங் வாக்குக்கு வரக்கூடிய சமயத்தை வாதி இந்த 7 சால விருட்சங்களில் ஒரு விருட்சத்தை அப்படி கையால் லேசாக குலுக்கினால்தான் அதில் இருக்கக்கூடிய இலைகள் அவ்வளோ கீழ் குந்திடுவோம். நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காத ராமா. வாலிய வதம் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டேன். ஆனால் வாலிய வதம் பண்ணுறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. வாலியுடைய பலம் என்ன, பராக்கிரமம் என்னன்னு எனக்கு தான் தெரியும். எத்தனை முறை அடிவதைகள்லாம் வாங்கி எத்தனை முறை உலகத்தில் சுற்றிருப்பேன், திண்டாடி இருப்பேன். நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதே. நீ வாதி எதிர்த்து யுத்தம் பண்ணுறதுக்கு உனக்கு சக்தி இருக்கான்னு எனக்கு ஒரு திருப்தி ஏற்படணும். இந்த துந்துபியுடைய சரீரம் இருக்கே மர போல இருக்கே, அதை கால் கட்டவர்களால் கொஞ்சம் சுண்டி எரிஞ்சுடேன் வேணாம். சுவாமிக்கு கண் கொஞ்சம் சிவந்துட்டு இவன் ஒரு பரீட்சை வச்சு இதை நாம் அப்பியர் பண்ணி பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் ஒன்று வந்துவிட்டேன். சுவாமி என்ன பண்ணாலாம்
பாதாங்குஷ்டேனதீரயா ராகவோ துந்துபேக்காயம் பாதாங்குஷ்டேனதீரயா. சுக்ரீவன் பார்த்துட்டே இருக்கிற போது ராகவோ துந்துபேக்காயம் பாதாங்குஷ்டேன லீலையா, ஒரு கால் கட்டுறதா அப்படி சுண்டின சம்பூர்ணம் தசயோஜனம், பத்து யோஜனை 100 மைல் தூரம் தாண்டி போய் விழுந்துதான் வந்த எலும்பு கூடானது. பலே பலே சபாஷ், நீ பெரிய வீரம்தான், மகாபலசாலி தான். ஆனா இப்பதான் தெரியுது நான் க்வெஸ்சன் கேட்டதே தப்பு. இது எம்ஏக்கு கேட்க வேண்டிய பேப்பர்ல பிளஸ் டூக்கு வேணுங்கிற கேள்வி கட்டுவிட்டா எல்லாரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்றா, அந்த மாதிரி இருக்கு. துந்துபிய அடிச்சு உதச்சு தூக்கி எறிகிற பொழுது, வாதி எறிகிற பொழுது மாம்சத்தோட ரத்தத்தோட புஷ்டியா இருந்தது. ரொம்ப நாள் ஆனதுனால மாம்சம் எல்லாம் அப்படியே டீகம்போஸ் ஆகி வெறும் எலும்பு கூடு மாத்திரம்தான் இருக்கு, பத்துல ஒரு பங்கு தான் இருக்கு இப்ப வெயிட். அதனால இட் கே நாட் பி எ குட் மெஷர் ஆஃப் யுவர் ஸ்ட்ரென்த். இந்த 7 சால விருட்சங்கள் இருக்க, இந்த சால விருட்சங்கள் 7 கொஞ்சம் நீ ஒரே பானத்தால் தொடச்சு விட்டா வாரியை வதம் பண்ணுறதுக்கு உனக்கு சக்தி இருக்குன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வரும். உடனே ஒரு பானத்தை எடுத்து தொடுத்தால் தன்னுடைய வில்லில், அந்த பானம் என்ன பண்ணித்தான், 7 சால விருட்சங்களை மாத்திரம் துளைக்கலை, 7 மலைகள், 7 சமுத்திரங்கள், 7 பாதாள லோகங்கள், 7 சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தொடச்சு திரும்பி ராமனுடைய அம்பலா துணியில் வந்துவிட்டான். அந்த பானம் ஏன் வந்ததுன்னா 7 சம்பந்தப்பட்ட வஸ்து இனிமேல் ஒன்றும் பாக்கி இல்லைங்கிறதுனால வந்துடுத்து. புதுஷா 7 சம்பந்தப்பட்ட வஸ்து ஏதாவது ஒன்று வந்தால் இன்னமும் ராமனுடைய அம்பரா தூணியில் சீரன் இருக்கு, ஒன்றும் விட்டு வைக்காது விட்டாள். 7 மாமலையுருவி ஊடபுக்கு உருவி பின்னுடன் அடுத்து என்ற ஏழிலாமையால் மீண்டது அவ்விராகவன்யை வாழி 7 கண்டபின் உருமால் அழிவதன்று இன்றும். 7 மாமலையுருவி 7 மலைகள், 7 சமுத்திரங்கள், 7 பாதாள லோகங்கள் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி திரும்பி பகவானுடைய அம்பரா தூணியில் வந்து அமர்ந்துச்சு. அப்பதான் பகவானுக்கு ஒரு பேர் வந்தது, சப்தசார பிரபேத்ரே நமஹ. ராமாஷ்டோத்திரத்தில் ஒரு நாம, 7 சார விருட்சங்களையும் தொடச்சவன், ஒரே பானத்தால் தொடச்சவன். சுவாமி சபாஷ், வாஸ்தவமாகவே வாதி எதிர்த்து யுத்தம் பண்ணுறதுக்கு உனக்கு யோகியதை இருக்கிறாமா? இப்போ நான் என்ன பண்ண சொல்லு அப்படின்னா, கொஞ்சம் தைரியம் வந்து கொடுத்து சுக்ரீவனுக்கு. நீ போய் வாதிய யுத்தத்துக்கு அழ, மேற்கொண்டு நான் பார்த்துக்கிறேன். போகக்கூடிய வழியில 7 தபஸ்விகள் தபஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்தில் சப்தஜனாசிரமம்னு பேர். சப்தஜனாசிரமவாசிபியகா முனிபியோ நமகான்னு அந்த ஸ்லோகம் படிக்கிற போது நமஸ்காரம் பண்ண பாராயணத்தில் அப்படிதான் வழக்கம். 13வது சர்க்கம் கிஷ்கிந்தா காண்டத்தில் பிரணமந்தியே தேஷாம் முனீனாம் பாவிதாத்மனாம் நதேஷாம் அசுபம் கிஞ்சித் ஷரீரே ராம வித்யதே. இந்த மகான்களுக்கு 7 பேருக்கு யார் நமஸ்காரம் பண்ணுறாளோ அவ சரீரத்தில் எந்த விதமான உபாதையும் இருக்காது, ஆரோக்கிய குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லி எல்லாரும் நமஸ்காரம் பண்ண, அங்கேருந்து மரத்துக்கு பின்னாடி போய் சுவாமி தந்தா மறைச்சிருக்க. விரக்ஷை ஆத்மான மகாவிருத்திய ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்றார். 2 முறை சுக்ரீவன் போய் அழைக்கிற போதும் மரத்துக்கு பின்னாடி பகவான் தன்னை மறைச்சிருந்தாருங்கிறத வால்மீகி ஸ்பஷ்டமாக சொல்றார். சுக்ரீவன் போய் கர்ஜித்து யுத்தத்துக்காக அழைச்சார். வாதிக்கு ஒரே ஆச்சரியம், இவன் வந்து நம்மளை சேலஞ்ச் பண்ணி யுத்தத்துக்கு வந்து கூப்பிடுறதாவது, அடி வாங்கி ரொம்ப நாள் அழைத்து போட்டிருக்கு, மறந்து போயிட்டா போட்டிருக்கு, இன்னைக்கு இவனுக்கு மறக்காத மறக்க முடியாத ஒரு பாடத்தை கற்பிக்கணும்னு அங்கேருந்து கர்ஜிச்சுன்னு வந்த. கடுமையான யுத்தம் சுக்ரீவனுக்கும் வாதிக்கும், அடி வாங்கிட்டே இருக்கான் சுக்ரீவன், அடி கொடுத்துட்டே இருக்கான் வாதி. 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை ராவனை திரும்பி பார்க்கிறார். சுவாமி ஒன்றும் பானம் போடுறதாகவோ வேற ஒரு பிரகடனம் செய்யறதாகவோ தெரியல. இனிமேல் ராமனாவது லக்ஷ்மணாவது யாரை நம்பி என்ன பிரயோஜனம், தங்கையே தனக்கு உதவி. டக்குன்னு தப்பி ஓடி வந்துட்டான் சுக்ரீவன். ஏன்னா பிராக்டிஸ் ஹஸ் மேட் ஹிம் எ பர்ஃபெக்ட் மாஸ்டர் இன் தி ஆர்ட் ஆஃப் பீட்டிங் எ ஹேஸ்டி ரிட்ரீட். பல முறை தப்பி ஓடி வந்ததுனால அதில் ஒரு நைபுண்ணியம் வந்துட்டு டக்குன்னு ஓடி வந்துட்டான். சுவாமிகிட்ட வந்து, ராமா நான் உனக்கு என்ன அபச்சாரம் பண்ணேன்,
நான் மாட்டில் ஏதோ ஒரு சிம்முக்கு பருவத்தில் மரத்தடி உட்காந்து நின்று வாழைப்பழம் சாப்பிட்டு காரத்தை ஓட்டியிருந்தேன். என்னை வந்து சக்கியம் பண்ணிட்டு வாரிய வதம் பண்ணுறேன்னு வாக்கு கொடுத்து வாரிய வதம் பண்ணுறதுக்கு உனக்கு சக்தி இருக்குதுன்னு நிரூபணம் பண்ணி நீ போய் அழ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நான் போய் அழைச்ச பொழுது அடி வாங்கும்படியாக வச்சே ஆஹ்வயஸ்வே திமாமுக்வா தர்ஷயித்வா ச விக்ரமம் வைரினாகாசயித்வா ச கிமிதானீம் த்வயா கிருதம். எதனால் இப்படி பண்ணேன்னு கேட்டாள். சுவாமி சொன்னாள், கோச்சிக்காதே சுக்ரீவா, நீங்கள் ரெண்டு பேரும் யுத்தம் பண்ணுற போது ஒத்தரை பார்த்தா ஒத்தர் மாதிரியே இருக்கேள், ரெண்டு பேரும் ஒத்தர் மாதிரியே வேற ஒருத்தர் இருக்கேள். அலங்காரத்தாலே வேஷத்தாலே சரீரத்துடைய அவயவங்களுடைய லட்சணங்களால் யார் வாதி யார் சுக்ரீவன் எனக்கு தெரியல. நான் மாட்டில் வானத்தை பிரயோகம் பண்ணிட்டேனே, ஆனால் அபயம் கொடுத்த ஒன்னையே வதம் பண்ணால் மகா பாதகமாக போயிடுமே, அதனால்தான் பிராணனை பறிக்கக்கூடிய பானத்தை நான் பிரயோகம் பண்ணாமல் இருந்துட்டேன். அலங்காரே நவேஷேன பிரமாணேன கதேனச்சா துவஞ்ச சுக்ரீவ பாதீச்ச சதிஷௌஸ்தா பரஸ்பரம் ததோகம் ரூப சாதிருஷ்யாத் மோஹிதோ வானரர்ஷபா நோத்ஸிஜாமி மகாவேகம் ஷரம் சத்ரு நிபர்கணம். நினைச்சு பாருங்கோ, சுவாமிக்கு தெரியாத விஷயமா? சுவாமியா இருக்க வேண்டாம், சாதாரண மனுஷனா இருந்தா கூட அடி வாங்குறவன் சுக்ரீவன், அடி கொடுக்கிறவன் வாதி, இந்த வித்தியாசம் கூட தெரியாம போயிடுமா? ஏன் அடி வாங்குறவோ பேசாம இருந்த, டைரக்டா வால்மீகி சொல்லல, பெரியவாள்லாம் சொல்லி கேள்வி. லக்ஷ்மணனுக்கு ஆசனம் போடாம இருந்துட்டானோன்னு சுக்ரீவன் அந்த பாகவத அபச்சாரத்துக்கு கொஞ்சம் தண்டனை அனுபவிக்கணும்னு நினைச்சார் சுவாமி. ஆனால் இப்படி அடி வாங்கினா மாத்திரம் அந்த பாகவத உபச்சாரம் விலகாது. பாகவத உபச்சாரத்தை பாகவதோத்தமம் தான் போக்கி வைக்கணும், பகவானே வந்தால் கூட போக்கி வைக்க முடியாது. இது அம்பரீஷ் சரித்திரத்தை ரொம்ப ஸ்பஷ்டமாக எடுத்து காட்டுவிட்டாள் பாகவதத்தில். சுக்ரீவான் கூப்பிட்டாள் சுவாமி. லக்ஷ்மண் உடனே காட்டில் இருக்கக்கூடிய புஷ்பங்களால் ஒரு மாலையை தொடுத்து ரெடியாக வச்சிருந்திருக்காள். சுக்ரீவா, இப்போ மறுபடியும் போய் நீ வாதி யுத்தத்துக்கு அழ, இப்போ நிச்சயமாக வாதியை வதம் பண்ணுறேன், இப்போ சந்தேகம் வராதா, யார் பாதி யார் சுக்ரீவன் சந்தேகம் வராதா அப்படின்னு கேட்டா, லக்ஷ்மணன் ஒரு மாலையை தொடுத்து வச்சுட்டு இருக்கான், அந்த மாலையை கழுத்தில் போட்டுட்டு போ, மாலை புஷ்ப மாலை இருக்கக்கூடியவன் சுக்ரீவன், புஷ்ப மாலை இல்லாதவன் வாதியும் தெரியும். லக்ஷ்மணே ந சமுத்பாட்டிய யாஹேஷா கண்டே கிருதாதவா சோபசேஹ்யதிகம் வீர. இந்த மாலையை தரிச்சிருந்தா உனக்கு சோபை அதிகமாக இருக்கும். சோபசேஹ்யதிகம் வீர தத்தையா கண்டசக்தையா, கழுத்தோட சின்ன மாலையா கழுத்தோடு இருக்கான், கண்டசக்தையா மாலையை தரிச்சிருந்தாள். இதில் ஒரு பெரிய சூக்ஷ்மம் இருக்கு. மாலையை ஒருத்தர் போடுறாருன்னா வாங்கிக்கிறவர் கொஞ்சம் தலை குனிஞ்சு தானே வாங்கிட்டாங்க, இப்படி நின்றுதான் மாலை போட முடியாது. இதை நான் அடிக்கடி நினச்சிப்பேன். ஏன்னா தனம் ஒரு மாலையை கழுத்தில் சுவீகரிக்கும்படியா எத்தனையோ வருஷமாக சுவாமி வச்சு விட்டார் வியாசப்பீடத்தில். இது கௌரவம்னு சாதாரணமாக உலகத்தில் எல்லாரும் நினைப்பார். ஆனால் கௌரவம்னு சொல்கிறத விட நமக்கு வினயம் வரணுங்கிறதுக்காக பகவான் பண்ணியிருக்காருன்னு நினச்சிக்கணும். உனக்கு பெரிய யோகியது இருக்குன்னு நினைக்காதே, யாரோ ஒருத்தர் மாலை போடுறது தலை குனிஞ்சு தானே வாங்கிட்டாகணும், வினயத்தோடு இன்னும் வினயத்தோடு இருக்கணும்னு ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு சின்னம் தான் இந்த மாலை. லக்ஷ்மணன் மாலை போடுறது தலை குனிஞ்சு லக்ஷ்மணுக்கு முன்னாடி மாலையை கிரகிக்கக்கூடிய சுக்ரீவன் லக்ஷ்மணுக்கு முன்னாடி பணிஞ்சதாக தான் ஆயிடுத்தோனோ, லக்ஷ்மணன் பண்ண அபச்சாரத்துக்கு இது பரிகாரமாக போயிடுச்சு. மாலையை போட்டு மறுபடியும் போய் கர்ஜிச்சுட்டு வாரியை போய் யுத்தத்துக்காக அழைச்சாள். வாரிக்கு நம்பிக்கையாகவே இல்லை. இப்போ தான் பெரட்டி எடுத்திருக்கேன், மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து யுத்தத்துக்கு அவனே பதிலில் கூப்பிடுறானே, இன்னைக்கு இட் இஸ் கோயிங் டு பி அ ஃபைட் டு தி ஃபினிஷ். ஒன்றும் சுக்ரீவன் உயிரோடு இருக்கக்கூடாது, இல்லை நான் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படி கூட நினைக்கல வாரி. சுக்ரீவன் தீர்த்துக்கிட்டு தான் இன்றைக்கி வருது, அவ்வளோ தீர்மானமாக இருந்தான். வாசம் மட்டும் வந்துவிட்டான், அங்கேருந்து வாலி வந்தாளாம். வாலியுடைய பத்னி தார வந்தாள். நான் சகாயமகம் மன்யே சுக்ரீவம் தம் இகாகதம் அவஷ்டப்த சகாயஷ்ச யமாஸ்ருத்யை சகர்ஜதீஹி. இப்போ சுக்ரீவன் மறுபடியும் வந்து உங்களை யுத்தத்துக்கு அழைக்கிறான்னு சொன்னான், அவன் தனி அவர்களே ஏதோ பெரிய ஒரு சகாயத்தோடு வந்திருக்கான். ந அசகாயமகம் மன்யே, அதனால தான் அந்த தைரியத்தெல்லாம் இப்படி வந்து கர்ஜனம் பண்ணுறான். நம்ம குழந்தை அங்கதம் காட்டில் சஞ்சாரம் பண்ணி இருக்கிற போது சாரர்கள் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயத்தெல்லாம் எங்கிட்ட வந்து சொன்னால்
அங்கதஸ்துகுமாரோ யம் வனாந்த உபநிர்கதா பிரவிருத்திஸ்தேன கதிதாஹ. அங்கதன் சொன்ன விஷயத்தை நான் சொல்றேன் கேளுங்கோ. தசரதனுடைய புத்திரர்களாம் ராமலக்ஷ்மணர்கள், அவ காட்டுக்கு வந்திருக்காள், அவளுடைய சகாயத்தை அடைஞ்சிருக்கான் சுக்ரீவன். அந்த ராமன் சாதாரணமான மனுஷன் இல்லை, நீங்க நினைக்கிறவாங்க. ராம பரபலாமர்தி யுகாந்தாக்னிரிவோத்திதா நிவாச விருக்ஷ சாதுநாம் ஆஹாபன்னானாம் பராகதிஹி ஆஹர்த்தானாம் சம்சகஶ்சைவ யசஶ்சைக பாஜனம் ஞான விஞ்ஞான சம்பன்னஹ நிதேஷே நிரதஃ பிதுஹ தாஹாதூனாம் இவ சைரேந்திரஹ குணானாமாகரோ மகானி தக்ஷமோன விரோதஸ்தே சகதேன மகாத்மனா. பல ஸ்லோகங்கள் தாரவாக்கால பகவானுடைய பெருமை எடுத்து இனிமேலும் இல்லைன்னு வர்ஷிச்சிருக்க. கீழே ஒரு நாள் சொன்னேன், மூணு நாலு ஸ்திரீகள் ராமனுடைய பரதத்துவத்தை தெரிஞ்சுட்டுவா ராமாயணத்துல. சுமித்ர ஒண்ணு, சபரி ஒண்ணு, சார ஒண்ணு, மந்தோதரி ஒண்ணு. இந்த சாரவாக்கால் சொல்றாள், யுகத்துடைய சந்தி காலத்துல கிளம்பக்கூடிய சம்வர்த்த அக்னிய போல கிளம்பியிருக்காள். ராம பரபலாமர்ஜி யுகாந்தாக்னிரிவோத்திதா நிவாச விருக்ஷ சாது நாம். ஆனா புறத்தியாருடைய பலத்தெல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடியவன்னா வேகத்தை காட்டக்கூடியவன் மாத்திரம் ராமன் நினைச்சிடாதுங்கோ. சாதுக்களுக்கெல்லாம் எங்கேயோ திரிஞ்சு அலைஞ்சு வெயில்ல நிழலா ஒரு இடம், நம்ம கொஞ்சம் விசிராந்தி பண்ணிக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்குமான்னு பட்சிகள்லாம் தேடிட்டு வரும்போது பெரிய ஒரு விருட்சம் இருந்துட்டா எப்படி நிம்மதியா போய் இந்த விருட்சத்துடைய நிழல்ல போய் ஆசிரியம் அடையுமோ. அந்த மாதிரி சாதுக்களுக்கெல்லாம் ஆசிரியம் கொடுக்கக்கூடிய விருட்சமா இருக்கான் நிவாச விருட்ச சாது நாம். நிவாச விருட்சா ஆசிரியம் கொடுக்கறதுன்னா டெம்பரரி அபோடா போயிடுமோனோ, அப்படி கூட இல்லை, பர்மனன்ட் அபோடா. நிவாச விருட்ச சாது நாம் ஆபந்தானாம் பராகதிகி. ஆபத்துல மாட்டின் இருக்கக்கூடியவர்களுக்கு அவனை விட்டா வேற கதி கிடையாது. இத பல விதமா சொல்றாள். முக்தானாம் பரமாகதிகி அப்படின்னு சஹஸ்ரநாமத்துல வருது. ஆபந்தானாம் பராகதிகி நீங்க ராமாயணத்துல சாரவாக்கால. முக்தர்கள் எல்லாத்தையும் கடந்து போன ஞானிகளுக்கும் அவன்தான் கதி. ஆபத்துல மாட்டின் நம்ம மாதிரி இருக்கக்கூடிய பொதுஜனங்களுக்கும் அவன்தான் கதி. ஆபந்தானாம் பராகதிகி ஆஹர்த்தானாம் சம்சகஸ்தீவ. ஆர்த்தினா என்னன்னு கீழே ஒரு நாள் சொன்னேன், வெளியில சொல்லவும் முடியல, உள்ள வச்சு மெல்லவும் முடியல. இட் இஸ் டூ சாரோஃபுல் டு பி டைஜஸ்டட், டூ இன்டிமேட் டு பி ஷேர்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துக்கத்துக்கு தான் ஆர்த்தின்னு பேர். அந்த ஆர்த்தியால் தவிக்கக்கூடிய ஆர்த்தர்களுக்கு பகவான் தான் ஆசிரியமா இருக்கான். வேற யார்கிட்ட போய் சொல்ல முடியும், மனுஷாட்ட சொல்ல முடியலையே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துக்கம்தானே ஆர்த்தி. பகவானுடைய காலில் தான் போய் இந்த ஆர்த்தியை கொட்டி ஆர்த்தியை போக்கி வைக்கணும்னு பிரார்த்திக்கணும். பட்டத்துக்கு எப்படிதான் சொன்னாள், பகவான கேசாதிபாதம் வர்ணிக்கிறேன்னு ஆரம்பிச்சாள். ரெண்டாவது தசகத்துல ரெண்டு ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ரெண்டாவது ஸ்லோகத்துல கடைசியில உன்னை வர்ணிக்கிறேன்னு ஆரம்பிச்சேனே, முடியுமா வர்ணிக்க முடியுமா? உன்னுடைய மூர்த்தி இருக்கே, ஆர்த்தியை போக்கி வைக்கக்கூடிய மூர்த்தி, தாமரையை போல திருவடியோடு இருக்கக்கூடிய மூர்த்தி, ஆனா தாமரையில இருக்கக்கூடிய அந்த சேத்து சம்பந்தம் இல்லாமல் பரமசுத்தமா இருக்கக்கூடிய திருவடி, அந்த திருவடியோடு இருக்கக்கூடிய மூர்த்தி தான் எனக்கு கத்தின்னு காலப்பிடிச்சுன்னு கதறி விட்டாள். சூரியஸ்பர்தி கிரீட்டம் ஊர்த்வதிலகப்ரோத்பாசி பாதாந்தரம் காருண்யாகுதநேத்ரம் ஆர்த்ரஹசிதோல்லாசம் சுநாசாபுடம் கண்டோத்யன்மகராபகுண்டலயுகம் கண்டோஜ்வலத்கௌஸ்துபம் சத்ரூபம் வனமால்யஹார படல ஸ்ரீவத்ஸதி பிரம்பஜே கேயூராங்கத கங்கணோத்தம மகாரத்னாங்குதியாங்கித ஸ்ரீமத் பாஹு சதுஷ்ட சங்கத கதா சங்காரி பங்கே ருகாம் காஞ்சித் காஞ்சன காஞ்சிலாஞ்சித வசத்பீதாம்பராலம்பினி ஆலம்பே விமலாம் புஜத்யுதிபதாம் மூர்த்திம் தவ ஆர்த்திச்சிதம். உன் மூர்த்தியை தவறேன் ஆர்த்தியை போக்குறதுக்கு வேற கதி தெரியல. இதுதான் பெரியவா எல்லாரும் காட்டின மார்க்கம். ஆர்த்தத்திரான பராயணன்னு பகவானுக்கு பேரு.
அர்த்தானாம் சம்சயச்சைவ யசசச்சைக பாஜனம். யசஸ்ங்கிறது சுத்தமான கீர்த்தி. அந்த கீர்த்திக்கெல்லாம் இருப்பிடமாக இருக்கார். எல்லா கீர்த்தியும் பகவான்கிட்ட போய் சேர்றது. யசசச்சைக பாஜனம் ஞான விஜான சம்பன்னா நிதேசே நிரதப்பிதுஹு. ஞானமும் விஜானமும் நிரம்பி இருக்கக்கூடியவர். ஞானம் விஜானம் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, கீதையில ஒரு அத்தியாயம் இப்படி சொல்லியிருக்காள் சுவாமி. அங்கே பாஷ்யம் பண்ணக்கூடிய சமயத்தில் புஸ்தகம் ரூபமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஞானம் ஒன்றும், அது அனுபூதியில் வரக்கூடிய அனுபூதி ஞானம் ஒன்றும். ஒன்று ஞானம்னு சொல்கிறது, ஒன்று விஜானம்னு சொல்கிறது. ஞான விஜான சம்பந்தகா நிதேஷே நிரதப்பிதுகு. அப்பாவுடைய உத்தரவில் கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய பிரபு. தாதூநாமி வசைரேந்திரா குணநாமா கரோ மகானீர். எப்படி பல உத்தமமான தாதுக்கள் மினரல்ஸ் எல்லாம் ஒரு மலையிலேருந்து கிடைக்குமோ அந்த மாதிரி எத்தனை போய் அந்த தாதுக்கள் எடுத்தாலும் இன்னும் தாதுக்கள் வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி ராமனுடைய குணங்களை எத்தனை அனுபவிச்சாலும் அந்த குணங்கள் திரும்பி மறுபடியும் வந்துட்டே இருக்கு. அது ஒன்றும் முடியலை. தாதூ நாம கரோ மகானி. அப்பேற்பட்ட ராமனோட உங்களுக்கு விரோதம் வேண்டாம். தக்ஷமோ ந விரோதஸ்தே சகதேன மகாத்மனா. மகாத்மாவாக இருக்கக்கூடிய ராமனோட உங்களுக்கு விரோதம் வேண்டாம். இப்படி எடுத்து சொல்கிறாள் தார. ததாஹிதாராஹிதமே வாக்கியம் தம் வாதினும் பத்தியமிதம் பபாஷே நரோச்சதே தத். தார் இப்படி ஹிதமாக இருக்கக்கூடிய வார்த்தையானது வாதி காதல் ஏறியாம். ஏன்னா நரோச்சதே தத் வாதியுடைய காதல் ஏன் ஏறலைனால், கடைசி காலம் அவருக்கு நெருங்கி கொடுத்து யமதர்மராஜா தெற்குலேருந்து சேர்ப்பு வஸ்திரம் எறும்பு மாட்டு வாகனம் பாசக்கயிறு தித்திப்பல்லு கோரமான ரூபம் செம்பட்ட மயிறு எங்கள் ஊருக்கு வா வா அப்படின்னு கூப்பிட்டு இருக்கான். இவனுக்கு தாரையுடைய வாக்கு ஹிதமான வாக்கு என்னமா ஏதும்னா, ததா ஹிதாரா ஹிதமேவ வாக்கியம் சம்வாதினம் பத்யவிதம் பபாஷே நரோச்சதே தத் வச்சனம் ஹிதஸ்யா விநாசகாலே. கடைசி காலம் திரும்பி விட்டு அதனால் அந்த வார்த்தையை உனக்கு காதல் ஏறல. அடுத்த சர்க்கத்தில் போய் சமாதானம் சொன்னாலாம் தாரைக்கு, நீ ஏன் ராமனை பற்றி கவலைப்படுற, ராமன் மூலமாக எனக்கு ஆபத்து வரும் ஏன் நினைக்கிற. நச்சகாரியோ விஷாதஸ்தே ராகவம் பிரதிமக்கிருதே தர்மஜஸ்த கிருதஜஸ்த கதம் பாபம் கரிஷ்யதி. நீ கவலைப்படாதே, ராமன் மூலமாக எனக்கு ஆபத்து வரும்போது கவலை வேண்டாம். தர்மம் அறிஞ்சவன் செய்கின்ற மரபாகவன் அவன் என்னமா பாபம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு கிளம்பக்கூடிய வாரியை பிரதட்சிணம் பண்ணி அனுப்பினாலாம். தட்சிணா சா பிரதட்சிணம். காலம் பிடிச்சு இழுக்கிறது, காலாபிபன்னஸ் விநாசகாலே பிடிச்சு இழுத்துன்னு வருது வாரிய. சுக்ரீவனோடு யுத்தம் பண்ண ஆரம்பித்தாள். கடுமையான யுத்தம். மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து சுவாமியும் லக்ஷ்மணனும் பார்த்துட்டு இருக்காள். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை ராமன் இருக்கக்கூடிய விஷயம் திரும்பி பார்த்துட்டு இருக்கான் சுக்ரீவன். சுவாமி இந்த ரெண்டாவதுவன் நிச்சயமாக வாரிய வதம் பண்ணுறேன்னு சொல்லி அனுப்பிச்சாடே. இன்னும் சுவாமி ஒன்றும் பிரயத்னம் பண்ணதா தெரியலையேன்னு சரஞ்ச வீக்ஷதே வீரா வாஹாதி சம்ஹார காரணாத்து தத்தோ ராமோ மகா தேஜா ஆஹார்த்தம் திருஷ்டுவா ஹரீஸ்வரம் சரஞ்ச வீக்ஷதே வீரா வாதினோவத காரணாத்து. சுக்ரீவன் ரொம்ப ஆர்த்தனா இருக்கான்னு சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, துக்கத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு தன்னுடைய அம்பரா தூணியில் ஷீரன் இருக்கக்கூடிய பானத்தை பார்த்தாலாம். அப்படியே அந்த பானத்தை எடுத்து தன்னுடைய கோதண்டத்தை தொடுக்கிறாள். பூரையாமாசாபம் காலச்சக்கரம் இவாந்தகா. காலச்சக்கரத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய அந்தகனை போல அந்த பானத்தை எடுத்து தொடுத்தாள். ததஸ்தே நமகா தேஜாக வீரோத் சிக்தா கபீஸ்வரா நிபபாத ததாபூ நிகிருத்த இவ பாதபா. ஒரு பெரிய பிரம்மாண்டமான மரம், ஒரு பெரிய கோடாலியால் வீழ்த்தப்பட்டு கீழே விழக்கூடிய மரத்தை போல பகவான் பிரயோகம் பண்ண பானத்தால் அப்படியே கீழே விழுந்திருக்கான் வாரி. கீழே விழுந்தானே தவிர அவனுடைய உயிர் பிரியலை. சக்கரதத்தா வராமாதா காஞ்சனி வஜ்ரபூஷிதா ததார ஹரி முக்கிய பிராகணாம் ஸ்டேஜஹாஸ்ரீயஞ்சா. தன் தகப்பனாராக இருக்கக்கூடிய இந்திரன் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சொர்ண மாலை கழுத்தில் இருக்குது.
அந்த மாயையானது வாதியுடைய உயிரையும் தேஜஸையும் ஸ்ரீயையும் அவருடைய பெருமை எல்லாத்தையும் ரட்சிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால உயிர் பிரியல, கீழே விழுந்திருக்காள். விழுந்த வாதி யார் இந்த மாதிரி பானம் போட்டிருப்பாள் தெரியலையே. சுக்ரீவன் தான் யுத்தம் பண்ணுறோடு வேற யாரும் கொடுக்கறதுக்கு நியாயம் இல்லை, எனக்கு வேற யார்த்தையும் துவேஷம் கிடையாது. அந்த காலத்தில் யார் பானத்தை பிரயோகம் பண்ணுறாளோ அவளுடைய பேரானது இந்த பானத்தில் முத்ரித்தமாக இருக்கும். இப்போ கஸ்டமைஸ் செக் புக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும், பேங்க்கில் பேர் போட்டு அக்கௌண்ட் ஹோல்டருடைய பேர் போட்டு. அந்த மாதிரி பானத்தில் யார் பிரயோகம் பண்ணுறாலோ அவளுடைய பேர், எவனுடைய பானமோ அவருடைய பேரானது முத்திரிக்கப்பட்டிருக்கும். இப்படி உருவி பார்த்து விட்டால் யாருடைய பானம் தெரிஞ்சு போயிடும். உருவினா ரத்தம் பீரிட்டடிக்கும், உயிருக்கு உடனே ஆபத்து வந்தாலும் வந்துவிடலாம். இல்லை பரவாயில்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும், யார் பானம் போட்டாலும் தெரிஞ்சுக்கணும். எங்கிட்ட வேற ஒருத்தனுக்கு பகை கிடையாது, பகை இருக்கக்கூடிய சுக்ரீவனுக்கு என் மேலே பானம் போடுறதுக்கு சாமர்த்தியம் கிடையாது. யார் போட்டிருக்கா தெரியலேன்னு உருவி பார்த்தா, மும்மிஷால் உலகுத்தல் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமா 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 ராம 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 என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். பாட்டில் ஒரு முறை தான் ராமா இருக்கு, இது கீழே ஒரு நாள் சொன்ன மாதிரி ஸ்தோபம் ஒரு அஞ்சாறு முறை மேலும் கீழும் அந்த ராகத்துடைய ஆரோகண அவரோகண கிரமத்துக்கு தகுந்தாப்புறம் போயிட்டு வரக்கூடிய சமயத்தில் பல முறை இதை சாக்கிட்டு ராமநாம சொல்லக்கூடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கிறதோனோ. உமிஷால் உலகுக்கல்ல மூல மந்திரத்தை, உலகத்துக்கெல்லாம் மூலமந்திரம். தியாகராஜ சுவாமியில் ஒரு கீர்த்தனையில் பாடினார், இந்த ராமாங்கிற ரெண்டு அக்ஷரங்கள் எங்கேருந்து வந்து தெரியுமா? ரெண்டு தெய்வங்கள் பிரதானமாக நம்ம சம்பிரதாயத்தில் இருக்கு, விஷ்ணு ஒன்று பரமேஸ்வரன் ஒன்று. விஷ்ணுவுக்கு இருக்கக்கூடிய மந்திரங்களில் அஷ்டாட்சரி ரொம்ப வசதி. அந்த அஷ்டாட்சரியில் ராவை எடுத்துவிட்டா அர்த்தமே மாறிப்போது. பஞ்சாட்சரி தான் பரமேஸ்வருடைய மந்திரங்களில் ரொம்ப வசதி. அந்த பஞ்சாட்சரியில் மாவை எடுத்துவிட்டாக்க நமகாங்கிற சப்தத்தில் மாவடுத்துட்டா என்னாகும், அர்த்தமே மாறி போயிடும். அதுக்கு மேலே சொல்லப்படாது, மகாமந்திரமாக இருக்கிறதுனால சதஸ்த சொல்லப்படாது. அந்த அஷ்டாட்சரி மகாமந்திரத்துடைய உயிரக்ஷரமாக இருக்கக்கூடிய ராவும் பஞ்சாட்சரியுடைய உயிரக்ஷரமாக இருக்கக்கூடிய மாவும் சேர்ந்துதான் ராமநாமாவை வந்து உண்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மையே தமக்கு நல்கும். யார் இந்த மந்திரத்தை ஜபிக்கிறானோ உபாசிக்கிறானோ அவனுக்கு பகவான் தன்னையே அடிமையாக்கி கொடுக்கிறானா, தம்மையே தவர்க்கு நல்கும் தனி பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினைகே. எழுமைனா ஏழு விதமான பிறப்புகள், இந்த ஏழுக்குள்ள தி என்டையர் கேமட் ஆஃப் கிரியேஷன் இஸ் கவர்டு. தேவர்கள், மனுஷர்கள், மிருகங்கள், அதே மாதிரி பறவைகள், ஊர்வினைகள், ஜனப்பிராணிகள், ஸ்தாவர வர்க்கங்கள், மரம் செடி கொடி, இந்த ஏழு விதமான சிருஷ்டிகளுக்கு திருப்பி திருப்பி ஏதாவது ரூபத்தில் வந்து ஜென்மம் எடுக்க வேண்டியிருக்கு ஒரு ஜீவன். அந்த ஜென்மம் எடுக்காதபடி இம்மையே எழுமை நோய்க்கும், இது ஒரு நோயினா பவரோகம் தான் இது, அந்த ரோகத்துக்கு மருந்தாக இருக்கக்கூடியது. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமாயணம் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டால். ராமா என்ற உசந்த நாமா அந்த பானத்தில் பொறிக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்தாலாம் பார்த்த உடனே ஒரு நிமிஷம் அப்படியே ஆடிப்பெடுத்து ராமன் மேலே அவளை நம்பிக்கை வச்சேனே, ராமன் தர்மாத்மா, தர்மத்துக்கு மீது ஒரு காரியம் செய்ய மாட்டான்னு நினைச்சிட்டு தாரை இடத்துல மாறுதட்டி பேசிட்டு வந்தேனே, அந்த ராமனா இந்த பானத்தை போட்டிருக்கான்னு ஒன்றும் தெரியலையே. ராமன்ட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும்னு பொத்திண்டு வருது. ஆனால் இவன் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த பானம் என்ன பண்ணித்துன்னு வால்மீகி ஒரு ஸ்லோகம் சொன்னாள். ததஸ்திரம் தஸ்ய வீரஸ்ய ஸ்வர்க மார்க பிரதாபனு ராமபானாசனோக்ஷிப்தம் அவாப பரமாம் கதிம். அந்த பானம் என்ன பண்ணுடுத்து, வைகுண்டத்தில் இந்த வாதிக்கு ஒரு சீட்டை ரிசர்வ் பண்ணிட்டான். அவாப பரமான் கதி கொடுத்துட்டான், பரம உத்தமமான கதியை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அதுக்காக தான் மார்பை பிளந்தது.
நேர வைகுண்டத்தை போய் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி வாதிக்காக வாதி ஒரேடியாக குழம்பி கிடக்கான். சுவாமி அங்கேருந்து லக்ஷ்மணோட மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கக்கூடிய பிரபு அங்கேருந்து வரேன் வந்தா எப்படி இருக்கார் இவன்? யயா திமிவ புண்ணியந்தே தேவலோகாதி வச்சுதும். புண்ணியம் தீந்து போன உடனே தேவலோகத்திலேருந்து கீழே விழுந்த யயாதியை போல காலத்துடைய தோஷத்தால அப்படி யுகசந்தி காலத்துல அஸ்தமிச்ச சூரியனை போல இருக்காளாம். மகேந்திரமிவ துர்தர்ஷம் மகேந்திரமிவ துஸ்ஸகம் மகேந்திர புத்திரம். மகேந்திரனுடைய பிள்ளை மகேந்திரன் போல உசந்த தேஜஸோடு இருக்கான். கிட்டக்கு நெருங்கி பார்க்க முடியல. அப்பேற்பட்ட வாரிய சுவாமியும் லக்ஷ்மணும் கிட்டக்கு நெருங்கினாள். இவன் பானத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வாதி நிமிந்து பார்த்தா ஏற்றாப்புல பகவான் இருக்காள். தம் திருஷ்டுவா ராகவம் வாதி லக்ஷ்மணஞ்ச மகாபலம் அப்ரவீத் பிரசித்தம் வாக்கியம் பருஷம் தர்ம சம்ஹிதம். மனசுல உள்ள இருக்கக்கூடிய வேகம் முழுக்க ஒரு சர்க்கம் முழுக்க அப்படியே பீரிட்டு வருது வாதி வாதியுடைய வாக்குதேந்து. தம் திருஷ்டுவா ராகவம் வாதி லக்ஷ்மணஞ்ச மகாபலம் அப்ரவீத் பிரசித்தம் வாக்கியம். வெளியில பார்த்தா ரொம்ப சொந்த வாக்காட்டமா தோணுமா, ஆனா உள்ள கடுமையான வாக்கா இருக்கு. அப்ரவீத் பிரசித்தம் வாக்கியம் பருஷம் தர்ம சம்ஹிதம் துவம் நராதிபதே புத்திரகா பிரதிதகா பிரியதர்சனகா குலீனகா சத்வசம்பன்னகா தேஜஸ்வி சரிதப்ரதகா பராங்முக பதங்கிருத்வா கோனு பிராப்த ஸ்வயா குணகா எதகம் யுத்த சம்ரத்தகா ஷரேன உரசி தாடிதகா ராம கருணவேதீச்சே பிரஜானாம் சஹிதேரிதகா சானுக்ரோஷகா மகோத்சாகா சமயஜ்ஞா திருடவிரதகா இது தே சர்வபூதானி கதயந்தி யசோபுவி தமஷமஹா க்ஷமா தர்மஹா சத்யம் துதிகி பராக்கிரமஹா பார்த்திவானாம் குணராஜன் தண்டஷ்சாபி அபராதிஷு தான் குணான் சம்பிரதாத்யாகம் நத்வாம் விநிகதாத்மானம் திருணைக்கூபம் இவாவிருத்தம் நத்வாம் பிரதிஜாலேகம் திருணைக்கூபம் இவாவிருத்தம் சதாம் வேஷதரம் பாபம் பிரச்சன்னம் இவ பாவகம் விஷயவா புரேவா தே யதா நாபகரோம்யகம் நச்சத்வாம் அவஜானேகம் கஸ்மான் மாம் ஹம்சி அகில் விஷம் மாம் இக அப்ரதியுத்யந்தம் அந்யேன ச சமாகதம் பலமூலாசனம் நித்யம் வானரம் மனகோச்சரம் துவம் நராதிபதே புத்திரகா பிரதிதகா பிரியதர்சனகா லிங்கமப்பியஸ்திதே ராஜன் திஷ்யதே தர்ம சம்ஹிதம் கஹா க்ஷத்ரியகுலே ஜாதகா ஸ்ருதவான் நஷ்ட சம்சயகா தர்மலிங்க பிரதிச்சந்தகா கூரம் கர்ம சமாச்சரேது ராம ராமஹா கருணவேதீச்சே பிரஜானாம் சைதே ரதகா அபவியோ பவி ரூபேணி கிமர்த்தம் பரிதாரசி சாமதானம் க்ஷமா தர்மஹா சத்யம் ததி பராக்கிரமோ பார்த்திவானாம் குணாராஜன் தண்டஸ்யாபி அபராதிஷு வயம் வனச்சரா ராம வனே மூல பலாசனாக ஏஷா பிரகதிரஸ்மாக்கம் புருஷஸ்துவம் நரேஸ்வரஹ பூமிர்ஹி ஹிரண்யம் ரூப்யஞ்ச விக்ரஹே காரணானி ச அத்ர கஸ்தே வனே லோபகா மதீயேஷு பலேஷு வா நயஸ்ச விநிகச்சோபௌ நிகிரகானுகிரகாவபி ராஜவர்த்திகி அசங்கீர்ணா நன்பாக காமவர்த்தயஹ துவம் து கோபப்பிரதானச்சே ந அனவஸ்திதா நாஸ்திகா பரிவேத்தா ச சர்வே நிரயகாமினஹ சூச்சகஸ்ச கதர்யஸ்ச மித்ரக்னோ குருதோத்பகஹ கிம் வக்ஷிஸ சதாம் மத்யே கிருத்வா கர்ம ஜுகுப்சிதம் மாமேவ இதி பூர்வம் தும் யததர்த்தம் அசோதயஹ மைத்திரியமகமேகாந்நா தமசானி தவாங்கவேகே அபக்ஷியாணி ச மாம்சானி தொந்திதேகி தர்மச்சாரிபிகி பஞ்ச பஞ்சநகாபக்ஷியாக பிரம்மக்ஷத்ரேன ராகவ சல்யகா ஸ்வாவிதோ கோதா சசக் கூர்மச்ச பஞ்சமஹ சர்மச்சாஸ்திச்சமே ராஜன் நஸ்பிருஷந்தி மனீஷனஹ தக்த தர்மாங்குஷேனாகம் நிகதோ ராமஹஸ்தினா யுக்தம் யத் பிராப்னுயாத் ராஜ்யம் சுக்ரீவகா ஸ்வர்கதே மயி அயுக்தம் யத் பலேன அகம் நிகதோ தவ பாணேன க்ஷமம் சேத் பவதா பிராப்தம் உத்தரம் சாது சிந்தியதா. நீ எப்பேற்பட்ட காரியம் இது பண்ணிட்டேராமா, உன்னை பற்றி உலகங்கள்லாம் எப்படி கொண்டாடி பேசிட்டு இருக்கு. நல்ல குலத்தில் பிறந்தவன் தசரதனுடைய பிள்ளை பெரிய பரம்பரை சத்துவம் மிகுந்திருக்கக்கூடியவன் குலீனகா சத்வசம்பன்னகா மகா தேஜஸ்வியாக இருக்கக்கூடியவன் சரித விரதகா சிறந்த விரதங்களையெல்லாம் அனுஷ்டானம் பண்ணவன்
அப்படி இருக்கக்கூடிய நீ மறைஞ்சிருந்து அடிச்சியே இதுல உனக்கு என்ன குணம் கிடைச்சது? பராங்முக பதங்கிருத்வா கோரு பிராப்தஸ்தயா குணகா எதகம் யுத்த சம்ரத்தகா ஷரேன உரசித அடிதகா. பொருத்தியாருடைய துக்கம் என்னன்னு அறிஞ்சவன் ராமன் ராம கருண வேதிச்சே பிரஜானாம் செய்தேரதகா பிரஜைகளுடைய ஹிதத்துவையே மனசை செலுத்தி இருக்கக்கூடியவன் சானுக்குரோஷகா ரொம்ப கரிசனியோடு இருக்கக்கூடியவன் சானுக்குரோஷகா ஸ்திரப்பிரஜினா இருக்கக்கூடியவன் திருடவர்த்தனா இருக்கக்கூடியவன் இப்படியெல்லாம் உன்னுடைய பெருமையை உலகங்கள்லாம் பேசுறதே சானுக்ரோஷோ மகோத்சாகா சமயஜோ திருடவர்த்தகா ரொம்ப உற்சாகத்தோடு இருக்கக்கூடியவன் சமயம் தெரிஞ்சவன் எந்த ஒரு காரியத்தை எப்ப செய்யணும் எப்ப செய்யப்படாது என்ற விவேகம் கொண்டவன் இது தே சர்வபூதானி கதகந்தி யசோபவி எல்லா ஜீவர்களும் இப்படி உண்டிய பெருமையை சொல்றாளே இதெல்லாம் மீன் பேச்சு தானா? ஒரு ராஜாவுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணும்னு உனக்கு தெரியுமா? தமகான்னு சொல்லக்கூடிய இந்திரிய நிகிரகம், சமஹா என்று சொல்லக்கூடிய மனசை ஜெயிக்கக்கூடிய தன்மை, சமஹா தமஹா அதே மாதிரி க்ஷமா தர்மஹா எல்லா சிரமங்களையும் பொறுத்துக்கக்கூடிய க்ஷமை, தர்மத்தை விட்டு விலகாமல் இருக்கிறது, சத்தியம், மேற்கொண்ட காரியத்தை தலையை கொடுத்தாவது பூர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய திருதி, பராக்கிரமம், இதெல்லாம் ராஜாக்களுடைய குணங்களாக பெரியோர்கள் நாம் சொல்வார்களே அந்த குணங்கள் எல்லாம் வான ராஜாவா இருக்கக்கூடிய நான் வச்சிருக்கேன். மனுவுடைய பரம்பரையில வந்த ராஜவம்சத்துல வந்த உங்ககிட்ட அந்த குணங்கள் எல்லாம் இப்படியே நான் ஏமாந்து போயிட்டேன். நத்வாம் விதிகதாத்மானம் தர்மத்வஜம் அதார்மிகம், தர்மத்தை வெளியில காட்டிட்டு இருக்கான், வாஸ்தவத்துல தார்மீகமான சிந்தை இல்லை, அவன்தான் தர்மத்வஜன், அதார்மிகமா இருக்கக்கூடிய ஒன்ன, தர்மத்வஜனா இருக்கக்கூடிய ஒன்ன, வாஸ்தவத்திலேயே தர்மாத்மான்னு நினைச்சு ஏமாந்து போயிட்டேன். எது போல தெரியுமா? நச்சத்வாம் பிரதிஜாரேகம் திருநீகி கூப்பம் இவாவிரதம், ஒரு பாழாப்போன கணறு மேல புல்லெல்லாம் பழம் துட்டு அங்கேருந்து ஒருத்தன் வரக்கூடிய சமயத்துல புல்லு என்று நினைச்சு காலை வச்சு அப்படி உள்ள விழுந்துடுவனோ? வாஸ்தவத்திலேயே இது புல் இல்ல, இது கிணறுன்னு தெரியாமல் காலை வச்சு கீழே விழுந்தவன போல நான் தவிச்சிருக்கேன். அது மாத்திரம் இல்லையே, சதாம் வேஷதரம் பாபம் பிரச்சன்னம் இவ பாவகம், சாதுக்களுடைய வேஷத்தை தரிச்சிருக்கே நீ, அது மாத்திரமா? நீ ஒருத்தன் அக்னின்னு தெரியவே மேல சாபப்பூச்சாப்ல இருந்தது, அந்த பஸ்மாவை எடுக்கலாம்னு நினைச்சிருந்து கையை வச்சா உள்ளூர குவிரின் இருக்கு, அந்த அக்னி வந்து சுரீர்னு இழுத்து விட்டு எரிச்சு விடுத்து, அந்த மாதிரி ஒரு சாம்பலால மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய அக்னியை போல சதாம் வேஷதரம் பாபம் பிரச்சன்னம் இவ பாவகம் விஷேவா புரேவாச்சே யதா நாபகரோன்யகம் நச்சத்வாம் அவஜானேகம் கஸ்மான் மாம் ஹம்சி அகில் விஷம். உன்னுடைய ராஜ்யத்தை நான் வந்து படையெடுத்தேனா? உன்னுடைய சொத்து நான் ஆசைப்பட்டேனா? உன் பத்னி இடத்துல விபரீதமா பழகினேனா? அப்படி இருக்கிறது உனக்கு என்ன தெரியாது, எனக்கு ஒன்னு தெரியாது, அப்படி இருக்கக்கூடிய என்ன, ஏதோ வானர்களுக்கு ராஜாவா இருக்கக்கூடிய என்ன, சதாம் வேஷதரம் பாபம் பிரச்சன்னம் இவ பாவகம்னு இருக்கக்கூடிய நீ பலமுதாசனம் தாந்தம் மாமிக அந்நேன சமாகதம், கிழங்களையும் பழங்களையும் சாப்பிட்டு காலத்தை ஓட்டின் இருக்கக்கூடிய என்ன, வேறொரு வானுரத்தோடு யுத்தம் பண்ணின் இருக்கக்கூடிய சமயத்துல நீ இப்படி வந்து வீழ்த்தினியே, கீழே வீழ்த்தினியே, இது உனக்கே நியாயமா இருக்கா? தும் நராதிபதே புத்திரகா பிரதீதகா பிரியதர்சனகா லிங்கமப்பியஸ்திதே ராஜன் திருஷ்யதே தர்ம சங்கீதம், நீ ராஜா தசரதனுடைய பிள்ளையா பிறந்தியே, அவை அப்பேற்பட்ட பெருமைக்கு உரியவனா இருக்கக்கூடிய நீ, உனக்கு தர்மத்துக்கு அடையாளமா ஏதாவது ஒரு சின்னம் உங்ககிட்ட இருக்கா? தகா க்ஷத்ரிய குலே ஜாதகா ஸ்ருதவான் நஷ்ட சம்சயகா, க்ஷத்ரிய குலத்துல பிறந்து நல்ல சாஸ்திரங்களையும் தர்மங்களையெல்லாம் படிச்சு தெரிஞ்சின்ற ஒருவன், இந்த மாதிரி சந்தேகம் இல்லாமல் தர்மத்தை அனுஷ்டிக்கக்கூடிய ஒருவன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணலாமா? அபவ்யோ பவ்யரூபேன கிமர்த்தம் பரிதாவசி, பவ்யமா இல்லாதவன் பவ்யன போல வேஷம் போட்டிருக்கியே, ராமராஜகுலே ஜாதகா பவ்யவான் தர்ம தர்மவான் இது விஸ்வதகா, ராஜகுலத்துல வந்து பிறந்தவன் தர்மாத்மா பவ்யத்தையோடு இருக்கக்கூடியவன், இப்படியெல்லாம் ஒரு கியாதி அடைந்து நீ செய்யக்கூடிய காரியமா? சாமதானம் க்ஷமா தர்மஹா, ஒரு ராஜாக்களுக்கு இருக்க வேண்டிய குணங்கள்ல சாமம் தானம் க்ஷம தர்மம் சத்தியம் திருதி பராக்கிரமம் இந்த குணங்கள் எல்லாத்தையும் நான் அனுஷ்டானம் பண்ணி கொண்டு வரேன். அது மாத்திரம் இல்ல, வயம் வனச்சராராமா மிருகாக மூலபதாசனாக ஏஷா பிரகதிரஸ்மாக்கம் தொம்புனர் நரேஸ்வரகா, நாங்கள்லாம் வானரங்கள், கிழங்குகளையும் பழங்களையும் சாப்பிட்டு இருப்போம், இது எங்களுடைய சுபாவம், இன்னைக்கு அடிச்சுப்போம் நாளைக்கு சேர்ந்துப்போம், இதுல வந்து நீ நடுவில் குறுக்கிடலாமா? ஏஷா பிரகிருதஸ்மாக்கம் புருஷஸ்துவம் நரேஸ்வரகா, ஒரு ராஜாவா இருக்கக்கூடியவனுக்கு பல குணங்கள் இருக்கணும், சாதாரணமா மண்ணாசையோ பெண்ணாசையோ பொன்னாசையோ ரெண்டு பேருக்குள்ள விரோதத்துக்கு காரணம் என்று சொல்லுவா, ஆனா அந்த மாதிரி எந்த விதமான காரணமும் உனக்கும் எனக்கும் நிலுவையில் இல்லையே,
பூமி ரூபியம் ஹிரண்யஞ்ச விக்கிரகே காரணானி ச அத்ர கஸ்தேவனே லோபக மதியேஷு பலேஷுவா. ராஜாவா இருக்கக்கூடியவன் அனுகிரகம் பண்ணுறதுக்கும் சக்தி கொண்டவன், நிகிரகம் பண்ணுறதுக்கும் உரிமை கொண்டவன். நயம் வினயமெல்லாம் ராஜாட்ட சேர்ந்திருக்கணும். நிகிரகானுகிரகாவபி நயச்ச வினயச்சோபோ நிகிரகானுகிரகாவபி ராஜவருத்திக்கு அசங்கீர்ணான் அனுபாகா காமவருத்தையா. ஆனால் ராஜாக்கள் தன் இஷ்டத்துக்கு ஆசைக்கு தகுந்தாப்புல ஒரு காரியத்தை செய்யப்படாது. தொந்து கோப பிரதானிச்ச, நீ வந்து கோபத்துக்கும் காமத்துக்கும் இடம் கொடுத்துருக்கே. தொந்து காமப்பிரதானிச்ச கோபனச்ச அனவஸ்திதா, ஒரு நிதானத்தை இழந்துனா இருக்கே நீ. நீ 14 வருஷம் வனவாசத்தை முடிச்சுட்டு திரும்பி அயோத்திக்கு போகிறபோது வசிஷ்டாதி ரிஷிகள்லாம் சதஸை கூட்டி காட்டில் இருக்கும் காரணம் இல்லாமல் அபராதம் பண்ணாத ஒரு வானராஜாவும் நீ வதம் பண்ணியே, ஏன் பண்ணேன்னு கேட்டா அவளுக்கு நேரம் நீ என்ன பதில் சொல்ல போறே? கிம் வக்ஷசி சதாம் மத்தியே கிருத்வா கர்ம ஜுகுப்சிதம் ராஜகா பிரம்மகா கோக்னகா சோரகா பிராணிபதேந்தகா. சில வர்க்கத்தை சேர்ந்த பாபிகள் எல்லாம் நரகத்துக்கு போறாள்னு தர்மசாஸ்திரம் சொல்றதே உனக்கு தெரியாதா? ராஜாவை வதம் பண்ணக்கூடியவன், பிராமணனை வதம் பண்ணக்கூடியவன், பசுவை வதம் பண்ணக்கூடியவன், சோரன் திருடக்கூடியவன், பிராணிகளை அஹிம்சை பண்ணக்கூடியவன், பிராணிகளை வதம் பண்ணக்கூடியவன், நாஸ்திகனா இருக்கக்கூடியவன், பரிவேத்தா. இடையே ஒரு நாள் பார்த்தோம், அண்ணாவுக்கு விவாகம் ஆகிறதுக்கு முன்னாடி விவாகம் பண்ணிக்கக்கூடிய தம்பி, சர்வே நிறைய காமினா, எல்லாரும் நரக பிராப்தி அடையக்கூடியவர்களாச்சே. சூச்சகஸ்தே காட்டி கொடுத்து தந்தத்து நம்பிக்கையா சொல்லிக் கொடுத்த விஷயத்தை காட்டி கொடுத்து விரோதிக்கு காட்டி கொடுக்கக்கூடியவன். சூச்சகஸ்தே கதரியஸ்தே கோழத்தனமா பொது முதுகு காட்டி போர்க்களத்திலேருந்து ஓடி வரக்கூடியவன். சூச்சகஸ்த கதரியஸ்த மித்திரக்னா மித்திரனை போய் வதம் பண்ணக்கூடியவன். குரு தொல்பகா குரு பத்னி இடத்துல போய் விபரீதமாக பழகக்கூடியவன். இவா எல்லாரும் நரகத்துக்கு போய் சேருவான்னு சொன்னாலே அந்த மாதிரி நரகம் கிடைக்க போறதுன்னு கொஞ்சமாவது யோஜனை பண்ணி பார்த்தியா? இல்லை, என் மாம்சத்துக்காக, என்னுடைய தோலுக்காக, என்னுடைய எலும்புக்காக நீ வதம் பண்ணேன்னு சொன்னா, உன்ன மாதிரி க்ஷத்ரி வம்சத்தை சேர்ந்தவா உஷந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள்லாம் 5 விதமான மிருகங்களுடைய மாம்சத்தை தானே சாப்பிட்டுக்கு சாஸ்திரம் இடம் கொடுத்துருக்கு. சல்யகா சுவாவிதோ கோதா சச கூர்மஸ்த பஞ்சமகா. இந்த 6வது வர்க்கத்தை சொல்லறியே, இந்த 5ல வானரத்தை சொல்லறியே. அது மாத்திரம் இல்லை, என்னுடைய தோலையோ அஸ்தியையோ விஷயம் தெரிஞ்ச பெரியவர்கள் எல்லாம் இந்த வானரத்துடைய தோலையோ அஸ்தியோ தொடக்கூட மாட்டாளே. சர்மசாஸ்தி சமய ராஜன் நஸ்பிருஷந்தி மனீஷினகா. இல்லை, சீதையை அடையிறதுக்காக நீ இப்படி பண்ணினேன்னு சொன்னா, நீ ஒரே ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா போதும், ஒரே நாளில் ராவணனை ஜெயிச்சு சீதையை கொண்டு வந்து உன் முன்னாடி கொண்டு சேர்த்திருப்பேனே. மாமேவ எதிபூர்வம் தும் ஏததத்தம் அச்சோதயா மைத்திரியும் அகமேகா அன்னாதவச்சானீதவான் பவேகே. அது மாத்திரம் இல்லை, யுத்தம் எத் பிராப்னியாத் ராஜ்யம் சுக்ரீவ சுர்கதேமி. என்னுடைய காலத்துக்கு அப்புறம் சுக்ரீவன் ராஜ்யத்தடைஞ்சான்னா அது சரிதான், நான் ஒன்றும் ஆட்சேபிக்கல. ஆனா நான் உயிரோடு இருக்கக்கூடிய சமயத்தில் எந்த பானத்தால கீழே வீழ்த்தது தான் அது நியாயம் இல்லையே. நீ என்ன பண்ணிட்டே தெரியுமா? நீ ஒரு பெரிய யானை ஆட்டமா, அந்த யானை அடக்கிறதுக்கு ஒரு அங்குஷம் வேணும். தர்மம் என்ற அங்குஷத்தை இழந்த ஒரு யானையான ராமனால கீழே வீழ்த்தப்பட்டு விட்டேன்னா, செக்த தர்மயா தர்மாங்குஷேனாகும் நிகதோ ராமஹஸ்தினா. நீ ஒன்னால் பதில் சொல்ல முடியுமா? வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயே. தீமைதான் பிறரை காத்து தான் செய்தால் தீங்கன்றாமோ தாய்மையும் அன்றி நட்பும் தர்மமும் தழுவி நின்றாய். நீ தசரதனுக்கு பிள்ளையா பிறந்தியே. தசரதன் எப்பேற்பட்ட தர்மத்தையும் சத்தியத்தையும் நியாயத்தையும் நீதி முறைகளையும் விடாம அனுஷ்டானம் பண்ணவர் பரதன். பரம மகாத்மாவா இருக்கக்கூடிய பரதன் தியாகத்தின் சின்னமா இருக்கான். அந்த பரதனுக்கு மூத்தவனா பிறந்திய பரதன் முன் தோன்றினாயே. நீ செஞ்சா மாத்திரம் அது தீமை இல்லை, பாக்கி இருக்கிறவர்கள் செஞ்சா தீமையா? தீமைதான் பிறரை காத்து தான் செய்தால் தீங்கன்றாமோ தாய்மையும் அன்றி நட்பும் தர்மமும் தழுவி நின்றாய். உன்னுடைய ரூபத்தை பார்க்கக்கூடிய சமயத்தில் உன்னுடைய வெளிப்படையான நடத்தைய பார்க்கிற போது தாய்மைக்கும் நட்புக்கும் தர்மத்துக்கும் உருவெடுத்த நாட்டமா இருக்கியே. அறக்கரோர் அழிவு செய்து கழிவரே, அதற்கு வேறோர் அரக்கினத்து குரங்கு குறைக்கினத்து அரசை கொள்ள மனுநிதி கூறிட்டுன்றோ இரக்கம் எங்கு எங்கு குத்தாய் என்பால் எப்பிழை கண்டாயப்பா பறக்கழிவு இது நீ பூண்டால் புகழையார் பறிக்கற்பாதா. ஏதோ ராட்சசத்தரை வந்துத்தன் உன்னுடைய பத்னி அபர்ணம் பண்ணிவிட்டான்ங்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாம வானராஜா ஒத்தனை வதம் பண்ணம்னு உங்க மனுசாஸ்திரம் சொல்லியிருக்கா. நீ அயோத்தியிலேருந்து கிளம்புற பொழுது உன்னுடைய பட்டு வஸ்திரங்களையும் ஆபரணங்கள் ராஜ லட்சணங்களையெல்லாம் விட்டுட்டு வந்தியே, அதோடு சேர்ந்து மனசுல இருக்கக்கூடிய இரக்கத்தையும் அயோத்தியை கயிற்றி வச்சுட்டியா? இரக்கம் எங்கு குத்தாய் என்பால் எப்பிழையை கண்டாயப்பா, என்கிட்ட என்ன பிழையை கண்டுட்ட பறக்கழிவு இது நீ பூண்டால்
புகழியார் பதிக்கற்பாலார் ஒதுகடல் உலகந்தண்ணில் ஊழ்தறி குரங்கின் மாடே கதியது காலம் வந்து பறந்ததோ கருணை வல்லார் வதியவர் பாலதேயோ ஒழுக்கமும் விழுப்பும் தானும் மெரியவர் மெரியவர் பாலதேயோ ஒழுக்கமும் விழுப்பும் தானும் வலியவர் மதிவு செய்தால் புகழன்றி வசையும் உண்டோ கதியில இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் வானராட்டு மாத்திரம் சேதாரிக்க வந்துட்டா நாங்கள்லாம் பண்ணா அது தோஷம் நீ பண்ணா மாத்திரம் அது தோஷம் இல்லையோ இருவர் போர் எதிருங்காரே இருவரும் நந்துற்றாரே ஒருவர் மேல் கருணை கூர்ந்து வரிசலை குழைய வாங்கி மாயம்பு மருவத்தெய்தல் தர்மமோ பிரிதுன்றாமோ தகுகிறது என்னும் பக்கம் ரெண்டு பேர் யுத்தம் பண்ற போது ஒரு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பலத்தோட ஒரே மாதிரி பராக்கிரமத்தோடு யுத்தம் பண்ற போது ஒத்தர் மேல மாத்திரம் கருணைய காட்டி ஒத்தர் மேல மாத்திரம் பாணத்தை தொடுத்து பிரயோகம் பண்ணுறது இது தர்மமா நியாயமா இது எந்த சட்டத்தை சேர்ந்தது கூட்டு ஒருவரையும் வேண்டா கொற்றவா பெற்ற தாதி பூட்டிய அந்த தகப்பனார் கொடுத்த ராஜ்யத்தை உனக்கு வேண்டாம் தம்பிக்காக விட்டுட்டு வந்துட்டேன் நாட்டில் கூட்டு ஒருவரையும் வேண்டா கொற்றவா பெற்ற தாதை பூட்டிய அங்கே தம்பிக்கு கொடுத்தாய் எம்பிக்கு இவ்வரசை நல்கி காட்டொரு கருமம் செய்தாய் கருமம்தான் இதன் மேல் உண்டோ பெற்ற தாதை பூட்டிய செல்வம் அங்கே தம்பிக்கு கொடுத்து போந்து நாட்டொரு கருமம் செய்தாய் எம்பிக்கு இவ்வரசையை நல்கி காட்டொரு கருமம் செய்தாய் கருமம்தான் இதன் மேல் உண்டோ நாட்டை உன் தம்பிக்கு கொடுத்துட்டேங்கிறதுக்காக ஊர்லையும் உலகத்திலையும் எல்லா இடத்துலையும் தம்பிகள் தான் ஆட்சி புரிய வேண்டும் நினைச்சியோ இது என்ன நியாயம் இது நீ பண்ணிருக்கக்கூடிய காரியமானது வீரம் இல்லை விதி இல்லை இது உன்னுடைய மண்ணுக்கு என் சரீரம் பாரமாக போகலை நீ இப்படி செஞ்சிய பகை இல்லை பண்பும் இல்லை இப்படி மனசில் ஈரம் இல்லாமல் இறக்கம் இல்லாமல் பண்ணிவிட்டிய வீரம் என்று விதி என்று நீ மண்ணினுக்கு என் உடல் பாரம் என்று பகை என்று பண்பழிந்து ஈரமன்று இதன் செய்தவாரோ செயலை செற்ற பகை தருவான் தெரிந்து அயலை பற்றி நீ சீதை அடையணுங்கிறதுக்காக இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டேன்னு சொன்னா புயலை பற்றும பொங்கரி போக்கியோ முயலை பற்றுவதென்ன முயற்சியோ ஒரு பெரிய சிம்மத்தை போய் ஆசிரிக்க வேண்டிய காரியத்துல முயலை போல சக்தி இல்லாதவனா இருக்கக்கூடிய சுக்ரீவனை போய் ஆசிரிச்சியே இல்லை காரியற்ற நிறுத்த கணக்கம் என்று ஊரியற்ற மதிக்கு உடதாம் என சூரியன் மரபுக்கும் ஓர் துன்முழு ஆரியன் பிறந்தாக்கினியாமரோ சந்தனுக்கு ஏற்கனவே ஒரு கணக்கம் இருக்கு அந்த மாதிரி கணக்கம் சூரியனுக்கு இல்லையேன் சூரிய வம்சத்துக்கே ஒரு கணக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக இப்படி செஞ்சியா நீ வாரிய மாத்திரம் கீழே வீழ்த்தவில்ல நீ தர்மத்துடைய வேரியையே கீழே வீழ்த்திருக்க நீ ஒன்னால பதில் சொல்ல முடியுமா திரும்பி போய் அயோத்தியில பெரியோர்கள்லாம் கேட்டா என்ன பதில் சொல்ல போறேன் யோஜனை பண்ணி சொல்லு க்ஷமம் சேத் பவதா பிராப்தம் உத்தரம் சாது சிந்தியதா என்ன பதில் சொல்லக்கூட வேணாம் யோஜனை பண்ணி வச்சுக்கோ மனசுல இப்படி ஒரேடியா புலம்பக்கூடிய வாரியை பார்த்து பகவான் பரமசாந்தமாக தர்மமர்த்தஞ்ச காமம் சே சமயஞ்சாபி லௌகிகம் அவிஜ்ஞாய கதம் பால்யாது மாமிகாத்யவிகர்கசே நீ தர்மம் என்ன அர்த்தம் என்ன காமம் என்ன மோட்சம் என்ன நாலு விதமான புருஷார்த்தங்களை பற்றி விசாரம் பண்ணல அது மாத்திரம் இல்லை அபுருஷ்வா புத்தி சம்பன்னா நீ சாஹாதூனு சாதுக்களை போய் கேட்டு தர்மம் என்னன்னு தெரிஞ்சுக்காம சௌமியவானர சாப்பல் ஞாத்து தும்வாம் பக்தும் ஜிகார்கசிகி நல்ல புத்திமான்கள் பெரியோர்களை போய் கேட்டு தெரிஞ்சுக்காம வானர்களுக்கு இருக்கக்கூடிய சாபல்யத்தால என்னை பார்த்து இப்படி பேசுறியே நீ ஏன் ஒன்னை நான் வதம் பண்ணேன்னு கேட்கறேன் சொல்றேங்கள் ஏன் மறைஞ்சிருந்து அடிச்சேங்கிறதையும் சொல்றேன் இந்த டைரக்டா ராமாயணத்துல மூலத்துல சொல்லியிருக்காரு பின்னாடி வந்து வியாக்கியாதாக்கள் சொல்லியிருக்கக்கூடிய காலத்தையும் சேர்த்து ஒரு ஹோலிஸ்டிக்கா நாம பார்க்க போறோம் பல காரணங்கள் ஏன் பகவான் வாரிய வதம் பண்ணாங்கிறதுக்கு பல காரணங்கள் ஏன் மறைஞ்சிருந்து அடிச்சாங்கிறதுக்கும் பல காரணங்கள் நீ உன்னுடைய ராஜ்யத்துல நான் ஆக்கிரமணம் பண்ணேனான்னு கேட்டீங்க இந்த பூமி முழுக்க சமுத்திர பரியந்தம் இருக்கக்கூடிய அத்தனை பூமியும் இக்ஷ்வாகு வம்சத்தை சேர்ந்தவர்கள் ஆளுவதற்காக ஏற்பட்ட பூமியும் பிரம்மா அன்னைக்கு கொடுத்தது இக்ஷ்வாகு நாம் இயம் பூமி சசைல வனகானனா அத
சாம்பாதயதி தர்மாத்மா பரத சத்யவாக் ரிஜுகு. இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த பரதன் பகவானுடைய பாதுகை தான் ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கு. சுவாமிக்கு தான் ராஜாங்கிற எண்ணமே இல்லை. பரதன் சத்யசந்தனாக இருக்கக்கூடியவன், நேர்மையாக இருக்கக்கூடிய பரதன் ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கான். பரதனுடைய ஆட்களாக நாம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ராஜ்யத்துக்குள்ள இன்னொரு ராஜ்யத்தை ஒருத்தன் கல்பனை பண்ணிவிட்டான்னா, இப்போ பல இடங்களில் அந்த மாதிரிலாம் இருக்கணும், வேற ஒரு ராஜ்யத்தை நாங்கள் கல்பனை முடிக்கணும் இந்த ராஜ்யத்தில் இருந்துன்னு சொல்கிறா. அதுக்கு ஹை ட்ரீஷன் அகேன்ஸ்ட் த ஸ்டேட், தேச துரோகம் என்று தான் பேர். தேசத்துக்கு துரோகம் பண்ணக்கூடியவனுக்கு எப்போதுமே மரண தண்டனை தான் விதிக்கிறது. நீ தேச துரோகி, அதனால் உனக்கு மரண தண்டனை முதல் காரணம். ரெண்டாவது காரணம், நீ தேச துரோகி மாத்திரம் இல்லை, தேவ துரோகியும் கூட. தேவர்கள் பகவானுக்கு சகாயம் பண்ணுவதற்காக வான ரூபத்தில் வந்து கிஷ்கிந்தேல அவதாரம் பண்ணாள்னு பாலகாண்டத்தில் 17வது சர்க்கத்தில் இருக்கு. இந்திரனுடைய பிள்ளையாக வாலி வந்தான். ராமனுக்கு உபகாரமாக இருக்கிறதுக்காக அவதாரம் பண்ணவன் வாலியோ ராமனோட ஒரு ஒப்பந்தம் பண்ணிவிட்டான். ரெண்டு பேருக்கு எது கிடைச்சாலும் ஈக்குவலாக டிவைட் பண்ணிப்போம். வாட் எவர் தி லூட் ஈச் பர்சன் அக்வயர்ஸ் வில் பி ஈக்குவலி ஷேர்ட் பிட்வீன் தி டூ. இப்படி ஒரு ட்ரீட்டி, இது உத்தரகாண்டத்தில் போய் சொல்லியிருக்காள். பை ரீசன் ஆஃப் த ட்ரீட்டி ராவணன் சீதையை கடத்திட்டு போயிட்டான்னு சொன்னால், அந்த பாபத்தில் உனக்கும் ஒரு பங்கு வந்து கொடுத்தேன். தேவகாரியத்தை சரியாக அனுஷ்டானம் பண்ணாமல் அதுக்கு துரோகமாக இருந்தவனே, ஆஸ் டைரக்டர் ஆஃப் திஸ் கிரேட் டிவைன் ட்ராமா, அதில் நடிக்கக்கூடிய பாத்திரம் மொத்தம் சரியாக தன்னுடைய பாத்திரத்தில் இருந்தால் நடிக்கிறேன்னா டேரக்டர் என்ன, டக்குன்னு திரையை போட்டு தடங்களுக்காக வருந்திக்கிறோம்னு ஏதோ ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்தி வச்சுட்டு வேற ஒருத்தனா அந்த ஆக்டருடைய பிளேஸை சப்ஸ்டிடியூட் பண்ணுற மாதிரி, ஆஸ் டைரக்டர் ஆஃப் திஸ் டிவைன் ட்ராமா ஐ எம் விட்ராயிங் யூ ஃப்ரம் திஸ் ட்ரமேட்டிக் ஸ்டேஜ். தேவ துரோகி அதனால வதம். ரெண்டாவது காரணம், தேச துரோகி மாத்திரம் இல்லை, தேவ துரோகி மாத்திரம் இல்லை. மூணாவது காரணம், நீ பிதிரு துரோகியும் கூட. உங்க அப்பா இந்திரனை மேகநாதன் ராவனுடைய பிள்ளை போய் தோக்கடிச்சு அவமானப்படுத்தி இந்திரஜித்து பேர் வாங்கினான். அப்பாவை அவமானப்படுத்தின இந்திரஜித்துடைய தகப்பனார் ராவனோட நீ சொல்லோ பில்லோன்னு ரொம்ப குலாவின் இருக்க. இந்த மாதிரி பிதந்தோகம் பண்ணவனுக்கு இதுதான் தண்டனை. மூணாவது காரணம் இது. நாலாவது காரணம், தர்மம்ங்கிறது ரொம்ப சூக்மம்ப்பா. அது உள்ள இருக்கக்கூடிய அந்தரியாமியான பரமாத்மாவுக்கு தான் தெரியும். லேசில் புரிஞ்சிக்க முடியாது. சூக்ஷ்மகா பரமதுர்ஞேயா சதாம் தர்ம பிளவங்கமா ஹிருதிஸ்த சர்வபூதானா ஆஹாத்மாவேத சுபாசுபே. மூணு பேர் அப்பா ஸ்தானத்தில் கொண்டாட வேண்டியவர்கள். ஜேஷ்டோ பிராதா பிதா செய்வ எஸ்ட வித்யாம் பிரகச்சதி த்ரயஸ்தே பிதரோஜ்ஞேயா தர்மே வர்த்ம நிவர்த்தினா. மூத்த அண்ணா, அப்பா, வித்யை உபதேசம் பண்ணக்கூடிய குரு. இவா மூணு பேரையும் பிதாஸ்தானத்தில் கௌரவிக்கணும்னு சாஸ்திரம் இருக்கு. குணவாம் ஆத்மனஃபுத்ரஹ யபியாம் ஆத்மனஃபுத்ரஹ பிரா யபியாம் ஆத்மனஃபுத்ரஹ சிஷ்யஸ்யாபி குணோதிதஹ புத்ரவத்தே த்ரயஸ்ஞே த்ரயோஜ்ஞேயாஹ தர்மஸ்சேத் அத்ர காரணம். தம்பி யபியா தன்னுடைய பிள்ளை ஆத்மன புத்திரக குணவானா இருக்கக்கூடிய சிஷ்யன், சிஷ்யஸ்யாபி குணோதிதஹ. மூணு பேரையும் தம்பி புள்ளை குணவானா இருக்கக்கூடிய சிஷ்யன் மூணு பேரையும் சிஷ்யஸ்தானத்துல புத்திரஸ்தானத்துல பாவிக்கணும்னு இருக்கு. புத்திரபத்தே த்ரயோஜ்ஞேயாக தர்மஸ்சேத் அத்ர காரணம். தர்மம் தான் இதுக்கு பிரமாணம். உனக்கு தம்பியா இருக்கக்கூடிய சுக்ரீவன், அந்த சுக்ரீவனுடைய பத்னி ருமையோட சுக்ரீவன் உயிரோடு இருக்கிற பொழுதே நீ விபரீதமாக பழகின்னு இருக்க. அசியத்வம் தரமானசிய, இந்த தரமானசியங்கிற பதம் ரொம்ப முக்கியம். வானர வழக்கத்தில் தவறி போனப்பறம் பிராட்டாவுடைய பத்னியோடு சேர்ந்து வாழறது இருக்கும் போல் இருக்கு, தெரியல நமக்கு. ஆனால் உயிரோடு இருக்கும் நிச்சயமாக கூடாது. அதனால தரமானசிய பதம் போட்ட. சுக்ரீவன் உயிரோடு இருக்கும்போது சுக்ரீவனுடைய பத்னியான ருமேரத்தில் போய் நீ விபரீதமாக பழகிற. அசியத்வம் தரமானசிய சுக்ரீவசிய மகாத்மனா ருமாயாம் வர்த்தசே காமாத் ஸ்னுஷாயாம் பாப கர்ம கிருத்து ஔரசீம் பகினீம் வாபி பாரியாம் வாபி அனுஜஸ்யயஹ பிரச்சரேத நரக் காமாத் தஸ்ய தண்டோ வதஸ்மிருதஹ.
ஒரே கர்ப்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரிடத்துலையோ தம்பியுடைய பத்னி இடத்துலையோ மாட்டு பெண் இடத்துலையோ ஒருத்தன் தப்பாக பழகினான்னா அவனுக்கு நோ குவஸ்டின்ஸ் ஆஸ்க், நேர தலையை விட்டுட வேண்டியதுதான். அவனுக்கு மரண தண்டனைதான்னு சொல்லியிருக்காள். நீ சுக்ரீவனுடைய பத்னி, சுக்ரீவன் உயிரோடு இருக்கோது, அவளையோடு சேர்ந்து நீ விபரீதமாக பழகியிருக்கிறதுனால உனக்கு இந்த மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. இது நாலாவது காரணம். அஞ்சாவது ஆததாயின்னு பேர். ஆததாயின்னா ரொம்ப கடுமையான பாபத்தை பண்ண. அந்த மாதிரி ஆததாயியாக இருக்கே நீ, ஆததாயியாக இருக்கக்கூடிய ஒன்றை நான் வதம் பண்ணதேன்னா எனக்கு பாபம் வந்து சேரும். மனு ரெண்டு ஸ்லோகங்கள் சொல்லிருக்க, தெளிவாழ்க்கெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருந்தது, கேள்வி ஞானத்தில் வந்திருக்கு, வேதத்திலேருந்து வந்திருக்குன்னு அர்த்தம் துடிக்க முடியா சொல்கிறேன். ராஜபிகி திருதண்டாஸ்து கிருத்வா பாபானி மாணவாக நிர்மலாக ஸ்வர்கதிஞ்ஞந்தி. ராஜா இந்த ஜென்மாவிலேயே ஒருத்தன் தப்பு பண்ணவனை கண்டுபிடிச்சு அவன் தப்பு பண்ணிருக்கான்னு தீர்மானம் பண்ணி தகுந்த தண்டனையை கொடுத்துட்டா அவனுக்கு நரக யாத்திரை கிடையாது, பரலோகத்தில் போய் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிர்மலாக சொர்க்கமாயாந்தி சந்தகா சுகிருதி நோகத்தா, புண்ணியம் பண்ணிருக்கக்கூடியவர்களை போல புண்ணியலோகம் போய் சேர்ற. ராஜா தூ அசாசன் பாபஸ்ய ததபாப்னோதி கிருபிஷம், பாபத்துக்கு தகுந்த தண்டனை கொடுக்கலன்னா அந்த பாபம் ராஜாவுக்கு வந்து சேர்ந்துடும். உனக்கு சத்கதி கிடைக்கணும். ஆரியேரம் மம மாந்தாத்ரா, மாந்தாத்தான் எங்கள் பூதாதியர்கள் ரொம்ப பிரசித்தமாக ஒருத்தர் இருந்தார். இது ரொம்ப எங்கேயோ சோகம் இருக்குது, கிஷ்கிந்தா காண்டத்தில் பார்த்தா தான் தெரியும். சிரமணன் ஒருத்தன் நீ பண்ண மாதிரி பாபத்தை பண்ணிவிட்டான், அவருக்கு தகுந்த தண்டனை கொடுக்கலனா அவருக்கு வந்து சேர்ந்துடும் அந்த பாபமானது. ஸ்ரமணேன கிருதம் பாபம் யதா பாபம் த்வயா கிருதம். அதனால அஞ்சாவது காரணம் தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்கறதுங்கிறது அவனை சுத்திகரணம் பண்ணுறதுக்காக தான். அவன் சந்ததி அடையணும், நரகத்தை போய் அடையப்படாதுங்கிறதுக்காக தண்டனை கொடுத்தேன். ஆறாவது காரணம், நான் உனக்கு தண்டனை கொடுக்கலனா எனக்கு அந்த பாபம் வந்து சேர்ந்துடும். நீ பண்ணிருக்கிறதோ கடுமையான பாபம், அந்த பாபம் எனக்கு வந்து சேராமல் இருக்கணும்னா ஐ மஸ்ட் டிஸ்சார்ஜ் மை ராயல் டியூட்டி இன் த மோஸ்ட் இம்பார்ஷியல் மேனர். அங்கே சுவாமி ஒரு விஷயம் சொல்கிறார், நச்சமே மனஸ்தாபா நமன்யுர்வாக பீபதே. உங்கள்கிட்ட மனஸ்தாபம் கிடையாது, கோபமும் கிடையாதுன்ட்ட. ஜட்ஜி ஜட்மெண்ட் எழுதும் போது சாந்தமாக தானே எழுதணும். ஏதோ கொலகாரனுக்கு ஜட்மெண்ட் எழுதினா கூட இவர் போய் கோர்ட்டை சத்தம் போட முடியுமா? அவன் மேலே கோபத்தை காட்டி நான் கத்தி எடுத்து உன் தலையை விட்டுறேன்னு சொல்ல முடியுமா? அவனுக்கு உயிர் தண்டனை கொடுக்கலாம், ஆனால் ஈ மஸ்ட் பி வெரி கம்போஸ்ட் வை ரைட்டிங் அண்ட் டெலிவரிங் த ஜட்ஜ்மெண்ட். நான் வந்து ஜட்ஜாட்டமாக இருக்கேன், உங்கள்கிட்ட எனக்கு மனஸ்தாபம் இல்லை, கோபமும் இல்லை. இது ஆறாவது காரணம், நான் உனக்கு தண்டனை கொடுக்கலேன்னா என்னை வந்து பாதிக்கும் அந்த பாபமானது, அதனால உனக்கு நான் தண்டனை கொடுத்தேன். ஏழாவது காரணம், நீ நான் ராஜா, ராஜாவை போய் நீ வதம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குற. அதே சமயத்தில் நீ வானரம், நாங்கள் இப்படி தான் இருப்போம், கிழங்குகள் பழங்களை சாப்பிடுவோம், இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு சேர்ந்துப்போம், நீ எதுக்காக குறுக்கிடுறேன்னு கேட்குறேன். நீயே முதல்ல கிளியராக இருக்கணும், ராஜாவா வானரமா அப்படிங்கிற விஷயத்தில் நீ கிளியராக இருக்க வேண்டாமா? நீ ராஜான்னு சொன்னால் இந்த மனு தர்மங்கள்லாம் வந்துடும். பத்னி தம்பியுடைய பத்னியோடு விபரீதமாக பழகப்படாதுங்கிற தர்மம் உடனே ஆட்டோமேட்டிக்கலி அப்ளை ஆகிடும். அதனால நீ ஆத்தத்தாயி வதம் பண்ணேன், இது ஏழாவது காரணம். இல்லை நான் ராஜா இல்லை நான் வானரம்னு சொன்னால் பிரதிச்சன்னாச்ச திருஷ்யாச்ச நிக்னந்தி சுபகூன் மிருகானி பிரதாவித்தான் வா விஸ்வஸ்தானி விஸ்வப்தான்ஸ்டாபி நிஷ்டிதானி யாந்தி ராஜர்ஷயாத்திர மிருகயா நாத்திரசம் மிருகயாம் நாத்திரசம்சயா தஸ்மாத்வம் நிகதோ யுத்தே. ராஜாக்கள் எல்லாம் துஷ்ட மிருகங்களை நிகிரம் பண்ணுறதுக்காக வேட்டையாடுற பொழுதுங்கிறது ரொம்ப நாளாக வந்திருக்கக்கூடிய சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்தை அனுசரித்து மிருகங்களை வதம் பண்ணுற போது காரணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, துஷ்ட மிருகம் இருந்தால் நிகிரம் பண்ண வேண்டியதுதான். அதனால் உங்கள்கிட்ட நான் சட்டம் பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது எட்டாவது காரணம். அதோடு கூட ஒன்பதாவது காரணம், தர்மம் சுக்ரீவன் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு கபந்தன் சொன்னான். கபந்தன் எப்போ சொன்னான்னா, கபந்தனுடைய ரூபம் மாதிரி அவனுடைய பூர்வ ஜென்மாவுடைய ரூபத்தை தேவரூபத்தை அடைஞ்சு தேவலோகத்திலேருந்து விமானம் வந்து அதில் ஏறிட்டு போகிற பொழுது சுக்ரீவன் தர்மாத்மா அவன்கிட்ட போய் சக்கியம் பண்ணிக்கோன்னு சொன்னான்.
அவன் சொன்னது பொய்யா இருந்தா தேவலோகத்திலேருந்து வந்த விமானம் அவனை தரிச்சென்று போயிருக்காது. அதனால கபந்தனுடைய வாக்கால் சுக்ரீவன் பக்கத்துல தான் தர்மம் இருக்குன்னு தீர்மானம் பண்ணி உன்னை வதம் பண்ணேன். இது 9வது காரணம். 10வது காரணம், சுக்ரீவனை துரத்தி துரத்தி அடிச்சிருக்கேன், காலில் வந்து விழுந்துவனா அதுக்கப்புறம் போய் அடிக்கப்படாது. இந்த ஒரு பெரிய அதர்மத்தை நீ பண்ணதுனால உனக்கு மரண தண்டனை. இது 10வது காரணம். 11வது காரணம், ஆஞ்சநேயனும் சுக்ரீவன் தான் தர்மாத்மான்னு சொல்லியிருக்காள், அதனால தர்மம் சுக்ரீவன் பக்கத்தில் இருக்குன்னு தீர்மானம் ஆயிடுச்சு. நீங்கள் போய் இது ஒரு காரணமாக அட்யூஸ் பண்ணுறே, எலிமெண்ட்ரி நாலேஜ் ஆஃப் த லா இல்லை பொருளுக்கு உபன்யாசகருக்கு, ஆஞ்சநேயன் இன்ட்ரெஸ்டட் பார்ட்டி இல்லையா, சுக்ரீவனுடைய மந்திரி இல்லையா, அவருடைய எவிடன்ஸை என்னமா எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டால், சாதாரணமாக சட்ட பிரகாரம் ரெக்யூஸ் பண்ணிக்கணும், ஆஞ்சநேய சுவாமி கெனாட் பிளீட், ஈ மஸ்ட் ரெக்யூஸ் ஹிம் செல்ஃப். ஆனால் ஆஞ்சநேயன் பாக்கி இருக்கக்கூடிய மந்திரிகளை போல இல்லை. வேற ஒரு மந்திரியாக இருந்தா சுக்ரீவருக்கு ராஜ்யம் போய் வாதி சிம்மாசனத்தில் உட்கார்ந்த உடனே நமக்கு ராஜ்யம் முக்கியம், பதவி முக்கியம்னு யார் பதவியில் இருக்காளோ அந்த ராஜாவுக்கு மந்திரியாக போய் சேர்ந்திருப்பார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய கேலிபரை பார்த்தா எந்த ராஜா வேணா உடனே கண்ணு மூடிட்டு மந்திரி பதவியை கொடுத்துருப்பார். ஆனால் எனக்கு ராஜ்யம் முக்கியம் இல்லை, பதவி முக்கியம் இல்லை, சாப்பாடுக்கே திண்டாடினா கூட பரவாயில்லை, ரிஷபமுகத்துடைய மத அடிவாரத்தில் எங்கேயாவது மரத்தடியில் உட்காந்து காலத்தை போக்கினா போகிறோம், தர்மம் சுக்ரீவன் பக்கத்தில் இருக்குங்கிறதுக்காக ராஜ்யத்தையும் போகத்தையும் விட்டுட்டு பதவியை விட்டுட்டு நாடோடி ஆத்மா சுக்ரீவனோடு சேர்ந்து இவரும் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கார். அவருடைய கமிட்மெண்ட் டு ட்ரூத் அண்ட் கமிட்மெண்ட் டு ஃபேர்னஸ் எப்போ ஏற்படுதுன்னு இதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால ஆஞ்சநேயனுடைய வாக்காரையும் நீ தர்மத்தை விட்டு வழிவினும் தெரியுது, சுக்ரீவன் பக்கத்தில் தர்மம் இருக்கு, அதனால உன்னை வதம் பண்ணேன். இது 11வது காரணம். சரி, 11 காரணங்கள் சொல்லியாச்சு. பகவான் ஏன் வதம் பண்ணார்னு, ஏன் மறைஞ்சிருந்து அடிக்கணும், நேர அடிக்கப்படாதா, அதுக்கு பல காரணங்கள் சொல்லிருக்கா வியாக்கியானங்கள்ல. தர்மங்கிறது இட் இஸ் நாட் அ ஸ்டாட்டிக் கன்செப்ட், அது மாறிண்டே இருக்கும். தேசத்தை பொறுத்து, காலத்தை பொறுத்து, யுகத்தை பொறுத்து, இடத்தை பொறுத்து, அனுஷ்டானம் பண்ணக்கூடியவனுடைய வர்ணத்தை பொறுத்து, ஆசிரமத்தை பொறுத்து, ஆண் பெண் என்ற பால் வித்தியாசத்தால் தர்மங்கள்லாம் மாறும். புருஷாளுக்கு இருக்கக்கூடிய தர்மம் ஸ்திரீகளுக்கு இல்லை, ஸ்திரீகளுடைய தர்மம் புருஷாளுக்கு இல்லை. கலியுகத்தில் இருக்கக்கூடிய தர்மம் துவாபர யுகத்தில் இல்லை, துவாபர யுகத்துடைய தர்மம் திரேதாயுகத்தில் இல்லை, திரேதாயுகத்துடைய தர்மம் கிருத்தயுகத்தில் இல்லை. மனுஷாளுக்கு இருக்கக்கூடிய தர்மம் பிரம்மச்சாரியுடைய தர்மம் கிரகஸ்தனுக்கு இல்லை, கிரகஸ்தனுடைய தர்மம் வானப்பிரஸ்தாசிரமிக்கு இல்லை, வானப்பிரஸ்தாசிரமியுடைய தர்மம் சன்னியாசிக்கு இல்லை. அதே மாதிரி முதல் வர்ணத்தை சேர்ந்தவருக்கு இருக்கக்கூடிய தர்மம் க்ஷத்திரியருக்கு இல்லை, க்ஷத்திரியனுடைய தர்மம் வைஷ்யனுக்கு இல்லை, வைஷ்யனுடைய தர்மம் 4வது வர்ணத்தை சேர்ந்தவருக்கு இல்லை. மனுஷனுக்கு இருக்கக்கூடிய தர்மம் வேற, மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய தர்மம் வேற. மனுஷனாக போகக்கூடிய சமயத்தில் தான் நேரடியாக அடிக்கணும், அது ஒரு வீரன் இன்னொரு வீரனோடு யுத்தம் பண்ணுறபோது பின்னாடி இருந்து அடிக்கப்படாதுங்கிற நீதி ரெண்டு வீரர்கள் ஒருத்தரோடு யுத்தம் பண்ணுற போது தான் அப்படியா. நீயோ வானரமாக இருக்கு. இதே மாரீச்சனை என்ன பண்ணார் ராமாயணத்தில், பாலகாண்டத்தில் விஸ்வாமித்தருடைய யாகத்தை கெடுக்கிறதுக்காக வந்தபோர் டைரக்டாக இந்த அஸ்திரத்தை மானவ அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணேன். இதே மாரீச்சன் மான் ரூபத்தில் அரண்யம் அடுத்த போது பின்னாடி தொடச்சு போய் தான் பானத்தை போட்டேன். முன்னாடி இருந்தால் பானத்தை போடணும், மறைஞ்சிருந்து பானத்தை போடப்படாதுங்கிற நியதி ரெண்டு வீரர்களுக்குள்ளே தவிர ஒரு மனுஷன் மிருகத்தை அடிக்கப்படும் சமயத்தில் இந்த நியதியானது அப்படியே ஆகாது, அதனால் மறைஞ்சிருந்து அடித்தாருங்கிறது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், சட்டத்தில் ஒரு பேசிக் பிரிமைஸ், ஒரு சாதாரணமாக ஒரு பொது சட்டம் இருக்குது சாஸ்திரங்களில், சாமானிய தர்மம்னு சொல்லுவோம். ஒரு விசேஷ தர்மம் வந்து கொடுத்தனா சாமானிய தர்மத்தை ஓவர் ரூல் பண்ணிட்டு போயிடும். த ஸ்பெஷல் ஓவர் ரைட்ஸ் தி ஜென்ரல் லா அப்படின்னு ஜூரிஸ்ப்ரூடன்ஸில் ஒரு பிரின்சிபிள். அதாவது என்ன பண்ணுவோம், அந்த லாவை ஃப்ரேம் பண்ணுற போதே நாட் விஸ்டாண்டிங் எனி திங் தட் மேட் பி கண்டெயின்ட் இன் எனி ஸ்டாச்சூஸ் பாஸ் ஹியர் டு ஃபோர் நவ் திஸ் லா சீக்ஸ் டு பிரிங் இன் ஆஸ் ஃபாலோஸ் அப்படின்னு என்னென்ன சட்டங்கள் கொண்டு வரணுமோ அது கொண்டு வருவார். சாமானியமான தர்மம் மறைஞ்சிருந்து ஒரு க்ஷத்ரியன் வீரன் அடிக்கப்படாதுங்கிறது சாமானியமான தர்மம். ஆனால் சுக்ரீவனுக்கு பிரதிஜை பண்ணி கொடுத்துட்டாள் சுவாமி. சூரிய வம்சத்துடைய பிரத்யேகமான ஒரு தர்மம் குலோச்சித மதிஹி க்ஷாத்ரம் தர்மம் ஸ்வம் பகுமன்யதே மன்யதே பரயா கீர்த்தியா
மகத்வர்கபதம் ததா அயோத்தியா காண்டத்தில் சொன்னார். தன் குல தர்மத்துக்கு தகுந்தாப்புல தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுவாள் சுவாமி. இந்த சூரிய வம்சத்துக்கே ஒரு தனிப்பட்ட ஒரு யூனிக் தர்மம் ஒன்று உண்டு. யாராவது காலில் வந்து விழுந்துட்டா அவளை ரட்சிக்கிறது, அட் எனி காஸ்ட் ரட்சிக்கிறதுங்கிறது அவளுடைய தர்மம். சுக்ரீவனை ரட்சிக்கிறேன், பாதிக வதம் பண்ணி உன்னை காப்பாற்றுறேன்னு பகவான் வாக்கு கொடுத்துருக்கார். அது விசேஷ தர்மம். சாமானியமான தர்மமானது மறைஞ்சிருந்து அடிக்கப்படாதுங்கிறது சாமானிய தர்மம். இந்த விசேஷ தர்மம் வந்த உடனே சாமானிய தர்மம் அடிபட்டு போயிடுது. அதனால மறைஞ்சிருந்து அடிக்கிறது தோஷம் இல்லை. இதுக்கு சாஸ்திர ரீதியாக ஒன்று ரெண்டோ திருஷ்டாந்தம் சொல்கிறேன். சாதாரணமாக சமுத்திரத்தில் போய் ஸ்நானம் பண்ணப்படாதுன்னு இருக்குது. ஆனால் எதோபராகே ஸ்நாயாக்கு சாஸ்திர வாக்கியம். உபராகம்னு சொல்லக்கூடிய கிரகணம் வந்துவிட்டா நீ சமுத்திரத்தில் போய் ஸ்நானம் பண்ணு அப்படின்ட்ட. இது விசேஷ விதி. சாமானிய விதி நீ சமுத்திரத்தை ஸ்நானம் பண்ணப்படாது. ஏகாசிக்கு சாப்பிடப்படாதுங்கிறது சாமானியமான தர்மம். ஏகாசி திதியாக எடுத்து நம்ம அப்பாவோ அம்மாவோ ஏகாசி திதியில் போய் அன்றைக்கே பித்திருக்கு செய்ய வேண்டிய ஸ்ராத்த திதியாகவும் விரதத்துக்காக இருக்கக்கூடிய ஏகாசியத்தையும் ரெண்டு ஒரே நாளில் வந்து விட்டுனாக்க அன்னைக்கு வடபாயசத்தோடு சாப்பிடலாம். சாப்பிட்டவனுக்கும் தோஷம் வராது, அந்த எஜமான சாப்பாடு போட்டு வச்ச எஜமானனுக்கும் தோஷம் வராது. அங்கே வந்து பிதர்களுடைய கர்மாவுக்கு பிராதானியம் வந்துவிட்டு சாமானிய தர்மத்துக்கு மேலே ஒரு விசேஷ தர்மம் வந்துவிட்டு. அதனால விசேஷ தர்மத்தால் இங்கே மறைஞ்சிருந்து அடித்தது தப்பில்லை. இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், வாரி கழுத்தில் இருக்கக்கூடிய சொர்ணஹாரம், இந்தன் கொடுத்துருக்கக்கூடிய சொர்ணஹாரத்துக்கு என்ன சக்தினா, எழுத்தாப்பில் யார் வந்தாலும் அவனுடைய பலத்தில் பாதி பலத்தை ஆகர்ஷணம் பண்ணி கொடுத்துடும். அதனால எழுத்தாப்பில் போனால் அவன் ஜெயிக்கவே முடியாது. அதனால மறைஞ்சிருந்து அடித்தார்னு மூணாவது காரணம். நாலாவது காரணம், ஆததாயி கடுமையான பாபத்தை பண்ணவன் ஆததாயின்னு கேடு அஞ்சு நிமிஷம் முன்னாடி பார்த்தோமே, ஆததாயியாக இருக்கக்கூடியவனை நேரடியாக இருந்தும் அடிக்கலாம் மறைஞ்சிருந்து அடிக்கலாம்னு சாஸ்திரங்கள் இடம் கொடுக்கறது. ராவணனும் ஆததாயி, வாதியும் ஆததாயி. ராவணனை நேரடியாக இருந்து அடித்தாள், வாதியை மறைஞ்சிருந்து அடித்தாள். ரெண்டுமே ஆததாயி விஷயத்தில் ரெண்டு மோட்ஸ் ஆஃப் எக்ஸிக்யூஷன் ஆர் பர்மிட்டட் அப்படின்னு காட்டுறதுக்காக மறைஞ்சிருந்து அடித்தாள். இது நாலாவது காரணம். அஞ்சாவது காரணம், ப்ரீசிடென்ட் ஏதாவது ஒன்று இருக்கா சட்டத்தில்? இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஜட்மெண்ட் இருந்துட்டுன்னா அந்த ஜட்மெண்ட்டை கோட் பண்ணி அந்த ப்ரீசிடென்ட் மாதிரி இந்த கேஸ்லையும் அதே மாதிரி சிமிலாரிட்டிஸ் இருக்குது, அதனால ஐ ப்ரொனவுன்ஸ் ஜட்மெண்ட் ஆஸ் ஃபாலோஸ் அப்படின்னு ஜட்ஜு எழுதுவார். அது மாதிரி மாலியவன் அசுரால் எல்லாரையும் ரொம்ப தேர்த்து தேவர்களை எல்லாம் துரத்தடிக்கிற பொழுது விஷ்ணு இந்த மாலியவான் பின்னாடி தொடர்ந்து போய் மாலியவானை ஜெயிச்சார்னு உத்தரகாண்டத்தில் இருக்குது. அதனால பின்னாடி போய் ஜெயிக்கிறது ப்ரீசிடென்ட் இருக்கிறதுனால ப்ரீசிடென்ட் சப்போர்ட்ஸ் திஸ் ஆக்ஷன் ஆஃப் ராமா. இது அஞ்சாவது காரணம். ஆறாவது காரணம், ஒரு போலீஸ்காரன் ஒரு கிரிமினலை சேஸ் பண்ணிட்டு போகிற பொழுது குற்றவாளி அவர்களே எழுத்தாப்புல வந்து நிற்கவும் உங்களை கையில் விளங்க மாட்டி அழைச்சிட்டு போனோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணால் நிற்பனா அவன் காத்துட்டு இருப்பானா? நீ பேசுறதுக்குள்ள அவன் மாட்டில் ஏதாவது ரிவால்வர் எடுத்து ஷூட் பண்ணி உன் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திட்டு அவன் மாட்டை தப்பி ஓடிண்டே இருப்பான். அதனால எவ்ரி மேன் இஸ் என்டைட்டில் டு என் ஈக்குவல் ஹியரிங் பிஃபோர் தி லா. அது நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்குது. ஆனால் பிஃபோர் இஸ் ப்ராட் வித் இன் தி லாங் ஆஃப் தி லா, அவனை பின்னாடியிலேருந்தே அவனுடைய வண்டியுடைய டயரை டிஃப்ளேட் பண்ணி ஏதோ ஒரு உபாயத்தால் அவனை கைதியாக்கி அப்புறமா கொண்டு நிறுத்தின உடனே தென் ஈஸ் என்டைட்டில் டு ஆல் தி ப்ரிவிலேஜஸ் தி லா ஆஃப் டிஃபெண்டிங் ஒன் செல்ஃப் இன் அ லீகல் மேனர் பிஃபோர் எ கோர்ட் ஆஃப் லா, அது அவனுக்கு ரைட் இருக்குது. ஆனால் அவனை பிடிக்கிற பொழுது முன்னாடி தான் போய் பிடிக்கணும்னு இன்னி மட்டும் சட்டத்தில் இல்லை. நீ குற்றவாளி, அதனால உன்னை நேரடியாக பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது, பின்னாடி இருந்து பிடிச்சேங்கிறது ஆறாவது காரணம். ஏழாவது காரணம், ஒரு நீ குற்றவாளி மாத்திரம் இல்லை, யூ ஆர் நாட் ஓன்லி அக்யூஸ்ட், யூ ஆர் ஆல்சோ தி கன்விக்ட் ஹூ ஹஸ் பீன் கண்டெம் டு டெத். இன்றைக்கும் இன் தோஸ் கண்ட்ரீஸ் வேர் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் இஸ் ஸ்டில் இன் வோக், அங்கே பார்த்தீங்கன்னா அவனை கழுவறை ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கருப்பு துணியால் முகத்தை மூடி தான் அந்த ஆகாதம்னு பேர், அந்த ஹேங்கிங் பிளாக்குக்கு ஆகாதம்னு பேர் சம்ஸ்கிருத்தில். அவனை அழைச்சிட்டு போகிறபோது கருப்பு துணியால் மூடி தான் அழைச்சிட்டு போவான். ஏன்னா ஈஸ் நாட் சப்போஸ் டு சி த ஃபேஸ் ஆஃப் இஸ் எக்ஸிக்யூஷனர் இன் இஸ் லாஸ்ட் மூமெண்ட்ஸ். நான் வந்து ஐ ஹவ் நாட் கம் இயர் மியர்லி ஆஸ் எ கிங், நாட் மியர்லி ஆஸ் எ ஜஸ்டிஸ், ஐ ஆம் ஆல்சோ இயர் டு பர்ஃபார்ம் தி ரோல் ஆஃப் அன் எக்ஸிக்யூஷனர். என் முகத்தை நீ கண்டெம்டு பிரிசனராக இருக்கக்கூடிய நீ கடைசி நிமிஷத்தை பார்க்கப்படாது அப்படிங்கிறதுக்காக மறைஞ்சிருந்து அடித்தேன். இந்த மாதிரி பாபம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வாரிக்கு
பகவானுடைய தரிசனம் கிடைக்காதுங்கிறதுக்காக மறைஞ்சிருந்து அடிச்சார்னு ஒரு காரணம். எட்டாவது காரணம், இப்ப சொன்னே பார்க்கப்படாதுன்னு சொல்லிட்டு ராமன் வந்து ஏற்றாமல் நிற்கிறாரு. அப்புறமா பாபிகளுக்கு பகவானுடைய தரிசனம் கிடைக்காது, பானத்தை போட்டு அவன் தண்டிச்ச உடனே பாபம் போயிடுச்சு. அப்புறமா வந்து சுவாமி தரிசனம் கொடுத்தார். பாபம் இருக்கிற மட்டும் மறைஞ்சிருந்த தண்டனை அனுபவிச்சு சுத்திகரணம் ஏற்பட்ட உடனே ஏற்றாமல் வந்து நின்ன. இந்த சூக்ஷ்மத்தை கவனிச்சுக்கணும். பெரியவா ரொம்ப அழகா ஒரு காரணம் சொல்லியிருக்கார். வாலி இந்திரனுடைய பிள்ளை. இந்திரன் என்ன பண்ணா, மாறு ரூபத்துல கௌதமரை போற வேஷம் போட்டுன்னு வந்து அகல்ய இடத்துல தப்பா நடந்துட்டான். அகலிய கெடுக்க பிரயத்னம் பண்ணான். மறைஞ்சிருந்து அவன் வந்து பெரிய பாபத்தை பண்ணதுனால வாலிக்கு தண்டனை வரும்போதும் மறைஞ்சிருந்து அந்த தண்டனை வருது. அப்பா அம்மா பண்ணக்கூடிய பாபங்கள் புண்ணியங்கள் எல்லாம் பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை பாதிக்கும், நாம் தெரிஞ்சுக்கணும்னு பெரியவாடுத்து சொல்லியிருக்கார். இது ஒன்பதாவது காரணம். இதுக்கு மேல ஒரு நாலு காரணமா சொல்லப்படாது, பிரமாணமா பின்னாடி ஹைன்சைட் பார்க்கக்கூடிய சமயத்தில் பிரமாணமா அமைஞ்சிருக்கு. வாதி கீழே விழுந்திருக்கக்கூடிய சமயத்தில் தார வராய், அதான் நாளைக்கு வரும் அந்த கதையெல்லாம். எவ்வளவுதான் துஷ்டனாக பொல்லாதவனாக இருந்தாலும் புருஷனை எழுந்திருக்கக்கூடிய ஒரு எமோஷனல் ட்ரௌமாத புருஷனை கீழே வீழ்த்தின ராமன் மேல கோபம்தானே வரணும். தாரைக்கு கோபம் வராம சும பிரமேயச்சதுராசதச்ச ஜிதேந்திரியச்ச உத்தம தார்மிகச்ச அக்ஷய கீர்த்திஸ்ட விசக்ஷணச்ச க்ஷிதிக்ஷமாவாம் க்ஷதஜோபமாக்ஷா உத்தம தார்மிகன். இந்த பதமாத்தம் இப்ப எடுத்துப்போம். தர்மாத்மாக்குழுக்குள்ள நீ ரொம்ப சிறந்த உத்தமன் அப்படின்னு தார வாக்கால ஒத்துண்டாள்னா, தார அவ உயிர் இழக்கிறதுக்கு தயாரா இருக்க பின்னாடி சொல்ல போற, எந்த பானத்தால என் பிரபுவா வதம் பண்ணேடோ அதே பானத்தால என்ன பரலோகத்துக்கு அனுப்பிச்சிருக்கோ, என்னை விட்டு பிரிஞ்சு என் பிரபுவுக்கு இருந்து பழக்கம் இல்லை, அவரோட போய் நான் பரலோகத்துல இருக்கேன்னு சொல்ல போற. அதனால உயிர் இழக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடியவள், ஷீ கேன் அஃபோர்ட் டு ஸ்பீக் வித்வுட் ஃபியர் ஆர் ஃபேவர். ராமனுக்கு கொண்டாடி ஸ்தோத்திரம் பண்ணி அவளுக்கு ஆக வேண்டியது ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் நீ தர்மாத்மாக்களுக்குள்ள சிறந்தவன். மறைஞ்சிருந்து ராமன் வாலியை வதம் பண்ணது தப்பு இல்லைன்னு தீர்மானம் பண்ணதுனால்தான் வாலிய கீழே வீழ்த்திருக்கக்கூடிய ராமனை தார கொண்டாடுற போது ஜிதேந்திரியஸ்த உத்தம தார்மிகஸ்தேன. இது பத்தாவது. பதினொன்னாவது பிரமாணம் என்னன்னாக்க, அங்கதன் தூது போற பொழுது ராமனுடைய சதஸ்தில் போய் நான் ராமனுடைய தூதன்னு அறிமுகப்படுத்திக்கிறான். ராமசிய அக்னிஷ்ட கர்மனஹா, தனியா இருக்கான் ராவனுடைய சதஸ்துல, வானராளிய வேற யாரும் இல்லை, தனியா போயிருக்கான். அங்கதன் தான் ஈ ஷுட் ஹவ் பீன் த பர்சன் மோஸ்ட் நேச்சுரலி டு ஹோல்ட் எ கிரட்ஜ் அகேன்ஸ்ட் ராமா ஃபார் சீயிங் தி எண்ட் ஆஃப் ஹிஸ் ஃபாதர்ஸ் லைஃப். ஆனா அப்படி இருக்கக்கூடிய அங்கதன் கூட ராவணன் சொல்ற போது ராமஸ்ய அக்னிஷ்ட கர்மனாக, தப்பான காரியமே பண்ணாத ராமனுக்கு நான் தூதனா வந்திருக்கேன்னு சொல்றான்னா, ராமன் மறைஞ்சிருந்து அடிச்சது தர்ம விரோதம் இல்லைங்கிறத ஒத்துருக்கான் அங்கதன் அர்த்தம். பன்னெண்டாவது, லக்ஷ்மணன் இந்திரஜித்தை வதம் பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு கடைசியில் ஒரு ஸ்லோகத்தால் சத்தியமணிதான் பானத்தை பிரயோகம் பண்ணால் ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம், 91வது அத்தியாயத்தில் யுத்தகாண்டத்தில் வருது. தர்மாத்மா சத்யசந்தச்ச ராமோதாசரதிர்யதி பௌருஷேச்ச அப்ரதித்வந்த்வஹா ஷரீணம் ஜகிராவணிம். ராமன் தர்மாத்மாவா இருக்கிறது வாஸ்தவமா இருக்கும் பட்சத்தில், சத்யசந்தனா இருக்கிறது வாஸ்தவமா இருக்கும் பட்சத்தில், தாசரதியா இருக்கிறது வாஸ்தவமா இருக்கும் பட்சத்தில், பௌருஷத்துல ஈடு எணிகல்லாதவனா இருக்கிறது வாஸ்தவமா இருக்கும் பட்சத்தில், இந்த பானம் நீ போய் ராவண புத்திரனா இருக்கக்கூடிய இந்திரஜித்தை வதம் பண்ணணும் சத்தியம் பண்ணி பிரயோகம் பண்ணால் அந்த பானமானது இந்திரஜித்துடைய உயிரை வாங்கி விட்டு. தர்மாத்மா முதல் வார்த்தை, தர்மாத்மா சத்யசந்தச்ச. ராமன் வாதிய மறைஞ்சிருந்து வதம் பண்ணது தர்ம விரோதமா இருந்தா அந்த சத்தியத்துக்கு கெட்டுப்பட்டு அந்த அஸ்திரமானது இந்திரஜித்த வதம் பண்ணிருக்காது. இது பன்னெண்டாவது காரணம். பதிமூணு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரமாணம். கடைசியில வாரியே சொன்னான, நதோஷம் ராகவேதத்யௌ தர்மே அதிகத நிச்சயா. ராமன்ட்ட தோஷமே பார்க்கறியாம் வாரி, இதுதான் தர்மம்னு தீர்மானம் பண்ணி அயுக்தம் மயா பூர்வம் பிரமாதாத்து உக்தம பிரியம் நதன் மனசி கர்த்தவ்யம் க்ஷந்துமர்கதி ராகவா. நான் என்னதாமோ பேசிட்டேன், அது கவனக்குறைவா ஏதோ
பானம் போய் தெச்ச வேகத்தால வந்த வார்த்தை, அதை போய் மனசுல பாராட்டப்படாது, என்ன க்ஷமிக்கணும். வாஸ்தவமா சொல்ல போனா உன் கையால மரணம் வேணுங்கிற ஆசையோடு தான் நான் சுக்ரீவனோடு துந்து யுத்தத்துக்கு வந்தேன். தாரை தடுத்து கூட அவ வார்த்தையை மீது யுத்தத்துக்கு வந்தேன்னா எனக்கு தெரியும் இப்படிதான் முடிய போறதுன்னு தெரியும். சுக்ரீவன் பின்னாடி உறுதுணையா நீ தான் இருக்கேன்னு தெரியும். உன் கையால மரணம் அடையணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். தொத்தோகம் வதமா காங்கன் நீ வாஹர்யமானோ பிதாரயா சுக்ரீவேண சக பிராத்ரா துந்த யுத்தம் உபாகதா. அதனால இதம் மகேந்திரோபமபீம விக்ரமா பிரதூஷிதஸ்துவம் யத் அஜானதா பிரபோ. நான் தெரியாம ஏதோ சொல்லிட்டேன். ஷராபிதப்தேன விசேதசா மயா பிரதூஷிதஸ்துவம் யத் அஜானதா பிரபோ இதம் மகேந்திரோபமபீம விக்ரமா. நான் பிரமாதத்தால கவனக்குறவா ஏதோ சொல்லிட்டேன். அந்த பானம் போய் நெஞ்ச தெச்ச வேகத்தில் இப்படி சொல்லிட்டேன். அதை போய் இந்த மனசுல பாராட்டப்படாது. க்ஷமமே நரேஸ்வரா, என்னுடைய அபச்சாரத்தை நீங்க மன்னிக்கணும் அப்படின்னு அந்த சர்க்கம் முடிகிற போது ஒரு ஸ்லோகம் சொல்றாள். ஷராபிதப்தேன விசேதசாமயா பிரதூஷிதஸ்துவம் யத் அஜானதா பிரபோ இதம் மகேந்திரோப பீம விக்ரமா பிரசாதிதஸ்துவம் க்ஷமமே நரேஸ்வரா. நான் உங்களை சமாதானம் பண்ணி க்ஷமாபணம் கேட்டுட்டேன், நீங்க மன்னிச்சு பெரிய மனசு பண்ணி அனுகிரகம் பண்ணும். வாலியே ஒத்துணுட்டான், கேஸ் விட்ரான். என்ன பிளெயின்டிஃப் டிசைட்ஸ் டு விட்ரா த கேஸ். இனிமேல் யார் போய் தீர்ப்பு சொல்கிறது அந்த கேஸில்? வாலியே வாழ்ந்தா நீ சொல்றது தான் கரெக்டு. உங்க கையால் நான் வதமடையணும்னு ஆசைப்பட்டு யுத்தத்துக்காக வந்தேன், சுக்ரீவனோட யுத்தம் பண்ணுறதுக்காக வந்தேன்னு சொன்னப்புறம் ராமன் மறைஞ்சிருந்து அடித்தது நியாயமா நியாயம் இல்லையா அப்படின்னு அந்த டிபேட் இட் செல்ஃப் பிகம்ஸ் இன்ஃப்ரக்டிவஸ். அதனால இந்த பல காரணங்கள் எல்லாம் வாஸ்தவத்தில் ராமன்கிட்ட பக்தி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காரணங்கள்லாம் தேவையில்லை. பக்தி கொஞ்சம் அப்படியே தடுமாற்றம் அடையக்கூடியவர்களாக இருக்கிறவாளுக்கு இந்தந்த காரணங்களால் சுவாமி வதம் பண்ணாள்னு இதிகாசத்துலேயும் வியாக்கியானங்கள்லையும் சொல்லியிருக்காள். தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு 11 காரணங்கள் ஏன் வாரியை வதம் பண்ணாளுங்கிறதுக்கும் ஒரு 13 காரணங்கள் ஏன் மறைஞ்சிருந்து அடித்தாளுங்கிறதுக்கும் சங்கேபமாக பார்த்தோம். ராமன் செஞ்சத்துல தப்பு இல்லைன்னு வாரியே ஒத்துண்டு மனசு சாந்தி அடைஞ்சான் என்று சொல்லி இன்னைக்கு வாதிராம சம்வாதத்தோட பூர்த்தி. இன்னும் வாலியுடைய மோட்சம் நாளைக்கு தான். சரீரத்தை விட்டு உயிர் பிரியலை, தார வந்து புலம்ப போறாள். மேலே சுக்ரீவ பட்டாபிஷேகம், நிஷிந்தா காண்டத்துடைய சொச்ச பாகங்கள்லாம் சொல்லி நிஷிந்தா காண்டத்தை நாளைக்கு எப்படி இருந்தாலும் பூர்த்தி பண்ணி ஆகணும். அப்போதான் நேரடியாக சுந்தரகாண்டத்தில் பிரவேசம் பண்ணுறதுக்கு நமக்கு சந்தர்ப்பம் சரியா இருக்கும். எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடைகிறது. அயகிரி நந்தினி நந்தி தமேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலா சினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி குரி குடும்பினி பூரி கிருத்தே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்தினி சைலசுதே சுரவரவர்ஷினி துர்முகமர்ஷினி துர்தரதர்ஷினி ஹர்ஷரதே திரிபுவன போஷினி கில்பிஷமோஷினி சங்கரதோஷினி கோஷரதே தனுஜனி ரோஷினி திதிசுதரோஷினி துர்மதசோஷினி சிந்துசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. கம்சரண ஹிம்சமிக சம்சரண ஜாத க்ளாந்திபர சாந்திகர காந்தி ஜர வீதம் வாதமுகதாது ஜனி பாத பயகாதம் வாதபுரநாதமிம மாதனு ஹிருதஜ்யகே குருவாதபுரீஷ பஞ்சகக்ஷ்யம் ஸ்துதிரத்னௌ படதாம் சுமங்களம் ஸ்யாத் ஹிருதி சாபி விஷே ஹரிஸ்வயம் தூ ரத்தினாதாயுததுல்யதேக காந்தி. நாராயண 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 நாராயண.
மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமகிருதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச ராமச்சந்திராசயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்தம் பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலகந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோப்ராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காயேன வாச்சா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமலே ரதிம்யே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷரபதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத்பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்க பிந்து மாத்ராஶ்ச பதபதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசந்தமா ஸ்ரீராமச்சந்திரா ஸ்ருதபாரிஜாதகா சமஸ்த கல்யாண குணாபிராமா சீதா முகாம்போருக சஞ்சரீகா நிரந்தரம் மங்களமாதனோது யக்ஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே த்வாம் நமாமி காமாட்சி குருவர்ய பாதுகே சரணம்.